செல்ஃப் எஸ்டீம், அகங்காரத்தை அது தனியப்படுத்துது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அகங்காரத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம அது அதே மாதிரி நம்ம மனசுக்கு மைண்டை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா நம்ம இது நம்ம பாட்டுகள் எல்லாம் கேட்போம், ரைட்? அண்ட் இது அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா புத்தகங்கள் எல்லாம் படிக்கலாம், என்ன புக் வேணா படிக்கலாம், பிசிக்ஸ் புக் படிக்கலாம், கெமிஸ்ட்ரி. ஆனா ஆத்மாவை எப்படி சந்தோஷப்படும்? ஆத்மாவை சந்தோஷப்படணும்னா ஸ்பிரிச்சுவல், அது ஒரு பர்சன் மாதிரி. இப்போ புஷ்பா மாதாஜிக்கு நான் சாப்பாடு கேட்கறேன், எல்லாம் வைக்கிறேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அப்படி தூக்கி போடுறேன். என்ன மாதாஜி இப்படி பண்றீங்கன்னு. ஆனா என்ன மாதாஜி சாப்பாடு தானே வேணும், எப்படி வச்சாலும் என்ன இல்ல, ஏன்னா அவங்க ஒரு ஆள். அதே மாதிரி ஆத்மான்றது ஆத்மார்த்தமா கொடுக்கணும். அதனாலதான் எக்ஸலண்ட் அந்த வேர்டு, நைஸ்லி. ஆத்மார்த்தமா கொடுக்கணும்னு எதுக்கு சொல்றாங்க? விரும்பி மனதோட. மனோனா மைண்டு எப்படி வேணா கால்குலேட் பண்ணலாம். ஆஹா, புஷ்பா மாதாஜி கிட்ட நான் சாப்பாடு போட்டேன்னா புஷ்பா மாதாஜி எனக்கு ஒரு ஜபமாலா ஃப்ரீயா கொடுப்பாங்க, அப்படி கூட கால்குலேட் பண்ணலாம் மனதால கொடுத்தா. ஆத்மாத்மானா எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ரைட்? அதனாலதான் நம்ம ஆத்மா அப்படின்றோம். அதனால அது வாசுதேவா பகவதி, அதை கிளிக் பண்ணலன்னா வேஸ்ட் ஆகும். தானிஷ் மேம் வந்துட்டாங்களா? சாரி மேம், ஹரே கிருஷ்ணா. Yeah, I can go ahead. இப்போ வந்தாங்க. ஓகே. Hare Krishna Mataji. Thank you. Ma'am, chapter 3 I'll send it tomorrow, ma'am. First thing in the morning. நான் கேட்கும்போது அனுப்புவோம், இமிடியேட்டா வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு I am planning to see NND பிரபுஜி மத்தியானமா காலையில. ஆமா ஆமா, அவர் இங்க சென்னைக்கு வந்தாரு, இங்க இருந்து அங்க வராரு. அதனால எனக்கு படிக்கிறதுக்கு நோ ப்ராப்ளம். சோ நாளைக்கு ஈவினிங்கா வேணா கேக்குறேன் நான். So I have sure ma'am, done ma'am. So I'll leave. And when are you coming back? Tomorrow இன்னைக்கு நைட் வந்துருவீங்களா? நான் வந்துட்டேன் ma'am. I came yesterday. I have training yesterday and today. அதனால ஃபோன் எடுக்கல, எதுவுமே இல்ல. ஓ ஃபைன். இப்போ இதானே மேம், மண்டே மார்னிங் போயிட்டு நெக்ஸ்ட் டே வந்தேன். 10 o'clock கிளாஸ் நீ அட்டெண்ட் பண்ணல? இன்னைக்கு சான்ஸே இல்ல மேம். I have a training. அந்த பார்க்ல அதான் சொன்னேன், இன்னைக்கு நாளைக்கு I am not available till evening night. இன்னைக்கு நைட் வரைக்கும் ஆகும் ட்ரெயினிங். எனக்கு தெரியல, NND பிரபுஜி அப்பாயின்ட்மென்ட் கொடுக்கறத பொறுத்து தான். Sure, no problem ma'am. Tomorrow I'll attend. I'll leave the meeting. Thank you. Hare Krishna. Okay. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Namaskaram. Namaskaram. Hare Krishna Mataji. வாழ்க வளமுடன். Hare Krishna Mataji. Panchang Pranam Mataji. Panchang Pranam. Hare Krishna. Jaya Radha Madhava Kunja Bihari. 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 Gopi Janavallabha Girivaradhari. Jaya Gopi Janavallabha Girivaradhari. Jaya Gopi Janavallabha Girivaradhari. Gopi Janavallabha Girivaradhari. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajajana Ranjana. Yamuna Dira Avanachari.
यमुनतीरावनचारी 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 जय राधा माधव कुंज बिहारी जय राधा राधा माधव कुंज बिहारी बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय जय राधा राधा माधव माधव बिहारी हरि हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम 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 हरे राम हरे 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 कृष्णा हरे कृष्ण माता जी माताजी हरे कृष्ण माता जी। हरे कृष्णा हरे कृष्णा माता जी। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो ओम भगवते नमो भगवते वासुदेवाय वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो ओम भगवते नमो भगवते वासुदेवाय वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणं नारायणं नमस्कृत्यां नमस्त्याम् नरं चैव नरोत्तमं नरं चैव नरं चैव नरोत्तमं नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं देवीं सरस्वतीं व्यासं व्यासम् ततो जयमुदीरयेत् ततो जयमुदीरये जयमुदीरजये नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु तप्रयश्चो भद्रेषु भद्रेषु नित्यं भागवत सेवयाम् नित्यं नित्यं भागवत भागवत सेवयाम् सेवयाम् भगवत्य उत्तमश्लोके भगवत्य भगवत्योत्तमश्लोके उत्तमश्लोके भवति नैस्तिकी भगवति भगवती नैष्टिकी ரீடிங் ஃப்ரம் பாகவதம் 5th canto 10 11 நம்ம படிக்க வேண்டியது 11 11 11
ஓகே. நேத்து நான் யாரெல்லாம் படிக்க சொல்லியிருந்தேன்? ஹரே கிருஷ்ணா. கலாவதி ஹரே கிருஷ்ணா கலாவதி மாதாஜி. மாதாஜி. ஓகே. பிரேம மாதாஜி, கலாவதி மாதாஜி, கிருஷ்ணமூர்த்தி பிரபு, வேற யாரு சொல்லியிருந்தேன் நானு? அவ்வளவுதானா? 3 பேர் தானா? மாதாஜி என்ன சொல்லியிருந்தீங்க மாதாஜி? ஓகே, 4 பேர். நீங்க 4 பேர் முடிச்ச பிறகு சின்ன சின்ன ஸ்லோகமா இருந்தா நீங்க கண்டிப்பா படிக்கலாம். ஓகே. பெரிய ஸ்லோகமா இருந்தா ஐ திங்க் இந்த 4 பேரோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். ஓகே, ஃபைன். ஸ்ரீ பகவான் ஹரே உவாச்ச கிருஷ்ணா மாதாஜி. நிபோததேதம் உதம் பிரவீமி மாசு இதம் தேவம் ஹர்ஹசி அப்ரமேயம் வயம் பவஸ்தே ததயேஷ மஹருஷி வவாஹம் வஹாம சர்வே விவக்ஷா யஷ்யதிஷ்டம். எஸ், கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிக்கும். हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच निबोधत्रीदं रूदं प्रवीमि मासु इदं देवम् अर्हसि अप्रमेयं वयं बभस्ते तदयेष महर्षि वहाम सर्वे विवशा विवशा यस्य दिष्टं। श्री भगवान உவாச்ச பரமபுருஷர் பிரம்மதேவன் கூறினார், நிபோத அருள் கூர்ந்து கேட்பாயாக. தத அன்பிற்குரிய மைந்தனே, இதம் இந்த, ருதம் உண்மை, பிரவீமி நான் சொல்வது, மா இல்லை, அசூயிதம் பொறாமை கொள்வது, தேவம் முழுமுதற் கடவுள், அர்ஹசி நீ உணர்தல் வேண்டும், அப்பிரமேயம் நமது அனுபவ அறிவிற்கும் அவர் அப்பாற்பட்டவர், வயம் நாம், பவ சிவபெருமான், தே உன்னுடைய, ததக தந்தை, ஏஷக இந்த, மகரிஷி நாரதர், வஹாம நிறைவேற்ற, சர்வே அனைத்தும், விவாஷ மாற்ற முடியாத, எஸ்ய அவரது, திஷ்டம் கட்டளை, மொழிபெயர்ப்பு. இப்பிரபஞ்சத்தின் பரமபுருஷனான பிரம்மதேவன் கூறினார், அன்பார்ந்த பிரியவர்தனே, நான் சொல்வ போவதை அருள் கூர்ந்து கேட்பாய. நமது அனுபவ அறிவின் எல்லைக்கும் எட்டாதவரான பரமபுருஷனின் பகவானின் மீது ஒரு நாளும் பொறாமை கொள்ளாதே. நீ சிவபெருமான், உனது தந்தை மாமுனிர், நாரதர் போன்ற அனைவரும் பரமபொருளின் கட்டளையினை நிறைவேற்ற வேண்டியவர்களாகவும், அவரது கட்டளையினை என்னாலும் நம்மால் மீற முடியாது. பொருளுரை: பக்தி தொண்டில் அதிகாரம் பெற்ற 12 நால்வரான பிரம்மதேவன், அவர் மைந்தர் நாரதர், சுயம்பு, மனு மற்றும் சிவபெருமான் ஆகியோர் பிரியவிரதனின் முன்பு இருந்தனர். அவர்கள் அனைவரும் பல அதிகாரம் பெற்ற முனிவர்கள் சூழ வந்திருந்தனர். பிரம்மதேவன் முதலில் பிரியவிரதனை தன் வயப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிகாரம் பெற்ற இம்மான்கள் அனைவரும் கூட அனைவரும் கூட எங்க வார்த்தாது கூட முடியாதவை ஆகையினாலே அவர் இங்கு இல்லையா, அவரும் கூட முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை மீற முடியாதவர்கள் என்று கூறினார். முழுமுதற் கடவுளே இச்சுலோகத்தில் தேவே என்பது எப்போதும் புகழுடையவர் என்னும் பொருளை தரும். முழுமுதற் கடவுளின் சக்தி, புகழ் மற்றும் ஆற்றல்கள் எப்போதும் குறைவதில்லை. ஈசோபனிஷத்தில் பகவான் அபாபவித்த என்று குறிப்பிடப்பட்டு இது அவர் பாவமென கருதப்படும் உலகியல் சார்ந்த எவற்றினாலும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் முழுமுதற் கடவுள் மிகுந்த சக்தியுடையவர் ஆதலினால் நாம் அருவருப்பு என்று கருதும் எவற்றினாலும் அவர் பாதிக்கப்படுவதில்லை என்று குறிப்பிடுகிறது. பரமபுருஷன் பகவான் நிலையான சூரியனோடு ஒப்பிட்டு சில நேரம் உதாரணம் தரப்படும். சூரியன் நிறைந்துள்ள கழிவு பொருளான நீர் ஆவியாக்கி மறைய செய்யும். அதே சமயம் சிறுநீரின் அழுக்கினால் பாதிக்கப்படுவதில்லை. பரமபுருஷ பகவான் தவறாக எதையும் செய்து விட்டார் என்று ஒருபோதும் குற்றம் சாட்ட முடியாதவர் ஆவார். பிரம்மதேவன் பிரியவிரதனை
பிரபஞ்சத்தை ஆளுமாறு சம்மதிக்க வைப்பதற்காக சென்ற பொழுது அவர் தன் மனம் போன போக்கில் அங்கு செல்வதில்லை. அவர் பரமபுருஷ பகவானின் கட்டளைகளை பின்பற்றியே செல்றார். உண்மையில் பிரம்மதேவனோ அல்லது அவனை போல் உயர் அதிகாரம் பெற்றவர்களோ அவரது அனுமதியின்றி எதையும் செய்வதில்லை. அனைவரின் இதயங்களிலும் பரமபுருஷ பகவான் வீற்றிருக்கிறார். ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் தேனே பிராக்த ஹிருதாய ஆதிகவத்யே என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பக்தி தொண்டினால் ஒரு உயிர் எவ்வளவு தூய்மை பெறுகிறதோ அவ்வளவு தூரம் அவன் முழுமுதற் கடவுளுடன் நேரடி தொடர்புடையவன் ஆகிறான். ஸ்ரீமத் பகவத்கீதையில் இவ்வாறு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தேசாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி யுக்தி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தி தே. அன்புடனும் பக்தியுடனும் என்னை தொடர்ந்து வழிபடுவோருக்கு நான் புத்தி யோகம் அளிக்கிறேன். அதன் மூலம் அவர்கள் என்னை அடைவர். பகவத்கீதை 10:10. ஆகையினால் பிரம்மதேவன் பிரியவிரதனிடம் தன்னிச்சையாக வரவில்லை. மாறாக அவர் பிரியவிரதனை இணங்க வைப்பதற்காக முழுமுதற் கடவுளின் கட்டளையின் பேரிலே சென்றார் என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. முழுமுதற் கடவுளின் செயல்கள் பௌதிக புலன்களினால் அறிந்து கொள்ள பகவானின் கட்டளைகளை மீற முடியாது, அறிந்து கொள்ள முடியாதவை. ஆகையினாலே அவர் இங்கு அப்பிரமேய என்று குறிப்பிடப்படுகிறார். இவ்வாறு பிரம்மதேவன் பிரியவர்தனை தனது வார்த்தைகளை கவனமுடனும் பொறாமையின்றியும் கேட்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஒருவன் ஏன் அவனது விருப்பத்திற்கு மாறாக சில செயல்களை செய்வதற்கு வற்புறுத்தப்படுகிறான் என்பது இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிவபெருமான், பிரம்மதேவன், சுயம்பு, மனு மற்றும் நாரத முனிவர் போன்றவர்களாயினும் கூட பரமபுருஷ பகவானின் கட்டளைகளை மீற முடியாது. அதிகாரம் பெற்ற இவர்கள் அனைவரும் நிச்சயமாக மிகுந்த ஆற்றல் மிற்றவர்களே. ஆயினும் முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை மீறுகின்ற சக்தி அவர்களுக்கு கிடையாது. முழுமுதற் கடவுளின் கட்டளையின் பேரிலே பிரம்மதேவனின் பிரியவர்தனிடம் வந்தார். ஆகையினால் பிரியவர்தனின் எதிரியாகத்தான் செயல்படுகிறோம் என்றும் சந்தேகத்தினை அறவே அவர் நீக்க விரும்பினார். பரமபுருஷ பகவானின் கட்டளைகளை பிரம்மதேவன் பின்பற்றி வந்திருக்கிறார். ஆகையினால் பகவானின் விருப்பப்படி பிரம்மதேவனின் கட்டளையினை ஏற்றுக்கொள்வதே பிரியவர்தனுக்கு நலம் பயப்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. பிரேமா மாதாஜி வாசிங்கோ. அடுத்து கலாவதி மாதாஜி. நாதஸ்ய கஷ்டித் தபசா வித்யயா வா ந யோக வீர்யேன மனிஷ்ய வா நைவார்த்த தர்மை வரதஸ்வே ஸ்வதோ வா கிருதம் விஹந்தும் தனோ ப்ருஹத் விபூதியாத். வாசிங்க மாதாஜி. நதஸ்ய கஷ்டித் தபசா வித்யாய வா ந யோக வீர்யேன மனுஷய வா நைவார்த்த தர்மை பரஸ்த ஸ்வேதவா கிருதம் விஹந்தம் தனு பிருதக் விபூயாத். இல்லை, தஸ்ய அவரது, கஷ்டித் எவரேனும், தபசா தவத்தினால், வித்யா கல்வியினால், வா அல்லது, ந இல்லை, யோக சித்தியின் சக்தியினால், வீரியன வீரத்தினால், மனுஷயா புத்தியினால், வா அல்லது, ந இல்லை, ஏவ இறுதியாக, அர்த்த பௌதிக பலத்தினால், தர்மத்தின் சக்தியினால், பரத எந்தவித புறச்சக்தியினாலும், ஸ்வதக தனி முயற்சியினாலும், வா அல்லது, கிருதம் கட்டளை, விகந்தம் விளக்குவதற்கு, தனு பிருதக் பௌதிக உடலை ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு உயிர், விபூயாத் இயல்கிறான். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளின் கட்டளையினை தவத்தின் வலிமையினாலோ உயர்ந்த வேத கல்வியினாலோ அல்லது யோக சித்தியின் ஆற்றலினாலோ அல்லது வீரத்தினாலோ அன்றி புத்திசாலித்தனமான செயல்களினாலோ
ஒருவன் விளக்க முடியாது. ஒருவன் தனது அறத்தின் வலிமையை பயன்படுத்தியோ பௌதீக வளத்தினாலோ அல்லது வேறெந்த வழியிலோ தனித்து அல்லது பிறர் துணையுடனோ முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை மீற முடியாது. சிறப்புமிக்க பிரம்மதேவன் தொடங்கி சிற்றெரும்பு வரை எந்த ஒரு உயிரும் இறைவன் கட்டளையை மீற முடியாது. பொருளுரை. கர்க உபனிஷத்தில் கர்க முனிவர் தனது மனைவியிடம் ஏதஸ்ய வா அஷஸ்ய பிரசாதேன கர்கி சூரையா சந்திரமச விகிருத்தௌதிட்டக அல்லது அன்பிற்குரிய கர்கியே, முழுமுதற் கடவுளின் கட்டுப்பாட்டின் கீழே ஏன் அனைத்தும் இருக்கின்றன? ஏன் சூரியனும் சந்திரனும் பிற கட்டுப்பாட்டு அலுவலர்களும் பிரம்மதேவன் தேவேந்திரன் போன்ற தேவர்களும் அவரது கட்டுப்பாட்டின் கீழேயே இருக்கின்றனர்? பருவுடலை ஏற்றுக்கொண்டிருக்கும் ஒரு சாதாரண மனிதனோ அல்லது மிருகமோ கூட முழுமுதற் கடவுளின் கட்டுப்பாட்டு எல்லையினை தாண்டி செல்ல முடியாது. மானிட உடல் புலன்கள் உடையதாகும். கடவுளின் விதிகள் அல்லது இயற்கையின் வழியிலிருந்து விடுதலை பெற முயற்சிக்கும் அறிவியலாரது புலன்களின் செயல்கள் அனைத்தையும் பயனற்றவையே ஆகும். இது பகவத்கீதையிலும் 7.14 உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மாமயா துரத்யயா என்று. இதன் பொருள், கடவுள் அதன் பின்னணியிலிருந்து செயல்படுவதினால் அதன் இயற்கையினை கடந்து செல்வது சாத்தியமற்றதாகும். சில நேரங்களில் நாம் தங்கள் துறவுகள் மற்றும் யோக சாதனைகளால் பெருமைப்படுகிறோம். ஆனால் இங்கு விதிகளையோ அல்லது முழுமுதற் கடவுளின் கட்டளையையோ யோக சாதனைகளாலும் விஞ்ஞான கல்வியினாலும் தவங்கள் மற்றும் துறவிகளினாலும் ஒருவனால் கடக்க முடியாது என்று மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது சாத்தியமற்றதாகும். மனுஷியா புத்தியினால் என்னும் வார்த்தை குறிப்பிட்ட முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தன்னை இல்லறத்தில் புகுந்து ஒரு நாட்டை ஆளும் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரம்மதேவன் வேண்ட நாரத முனிவரோ இல்லறத்தில் புகுந்து பௌதீக செயல்களில் சிக்கிக்கொள்ளாதே என்று கூறுகிறார் என்று பிரியவிரதன் வாதிக்கலாம். யாருடைய கருத்தை ஏற்றுக்கொள்வது என்பது பிரியவர்தனுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஏனெனில் பிரம்மதேவனும் நாரத முனிவரும் அதிகாரம் பெற்றவர்களே ஆவர். இச்சூழ்நிலைகளின் கீழ் மனுஷியா என்னும் வார்த்தை மிகவும் பொருத்தமுடையதாகிறது. பிரம்மதேவன் நாரத முனிவர் இருவருமே உபதேசிக்கின்றனர். பிரியவர்தன் இவர்கள் இருவரையுமே புறக்கணிக்க முடியாது. எனவே அவர் தனது புத்தியை பயன்படுத்தி இரண்டையுமே பின்பற்ற வேண்டும் என்று அவ்வார்த்தை குறிப்பிடுகிறது. இது போன்ற சிக்கல்களை தீர்ப்பதற்கு ஸ்ரீ சீல கோஸ்வாமி ஒரு தெளிவான புத்தியினை கூறுகிறார். புத்திமதியினை அனாசக்தியஸ்ய விஷயான் யதார்த்தம் உபயோஞ்சதக நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுத்த வைராக்கியம் உச்சதே. விஷயான் எனப்படும் உலக விஷயங்களை பற்றின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டிற்கு பொருத்தி கொள்ள வேண்டும். இதுவே உண்மையான புத்தி மனுஷியாகும். எல்லாவற்றையும் கிருஷ்ணரின் தொண்டிற்காக ஏற்றுக்கொண்டால் இல்லறத்தான் அவதியினாலோ அல்லது மானிட அரசனாவதினாலோ எந்தவித தீமையும் இல்லை. இதற்கு மேன்மை மிக்க அறிவாற்றலே தேவையாகும். மாயாவாத கொள்கைக்காரர்கள் பிரம்ம சத்தியம் மித்யா, அதாவது பௌதீக உலகம் பொய், முழு பொய், மெய்ப்பொருளே உண்மை என்கிறார். ஆனால் பிரம்மதேவன் நாரத முனிவர் வரிசையில் வந்த பக்தன், அதாவது பிரம்ம சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இவ்வுலகம் பொய் என்று கருதுவதில்லை. முழுமுதற் கடவுளால் படைக்கப்பட்ட எதுவும் பொய்யன்று. அது அனுபவிப்பதற்குரியதாகும். எல்லாம் முழுமுதற் கடவுளின் அனுபவிப்பதற்காகவே இருக்கின்றன. பகவத்கீதையில்
போக்தாரம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முழுமுதற் கடவுளே எல்லாவற்றிற்கும் எஜமானராகவும் அவற்றை அனுபவிப்பவராகவும் இருக்கிறார். ஆகையினால் எல்லாவற்றையும் அவரது அனுபவிப்பு மற்றும் தொண்டில் பொருந்தச் செய்ய வேண்டும். சூழ்நிலைகள் ஒருவனுக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்கலாம். ஆயினும் எல்லாவற்றையும் முழுமுதற் கடவுளின் தொண்டிற்கு பயன்படுத்த வேண்டும். இதுவே ஒருவன் தனது புத்தியினை பயன்படுத்துவதற்குரிய சிறந்த வழியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஒரு நிமிஷம். எத்தனாவது பக்கம் இது? 25ஆம் பக்கம் மாதாஜி. இது ஸ்கேனிங் பண்ண விதமே சரியா பண்ணல. முன்ன மாதிரி கஷ்டமா பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்லோகம் ஈபாடிஷ். ஓகே, அடுத்து கலாவதி மாதாஜி வாசிங்க. அடுத்து ஹரே கிருஷ்ண. நாசாய சா கர்ம கர்த்தும் சோகாய மோகாய சதா பயாய சூகாய துகாய ச தேஹயோகம் அவ்யக்ததிஷ்டம் ஜனதாங்க தத்தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பவாய நாசாய ச கர்ம கர்த்தும் சோகாய மோகாய சதா பயாய சுகாய துக்காய ச தேகயோகம் அவ்யக்த திஷ்டம் ஜனதாங்க தத்தே. பவாய பிறப்பிற்காக, நாசயா இறப்பிற்காக, ச மேலும், கர்ம செயல், கர்த்தும் செய்வதற்கு, சோகாய சோகம், மோகாய மோகம், சதா எப்போதும், பயாய அச்சத்திற்காக, சுகாய சுகத்திற்காக, துக்கயா துக்கத்திற்காக, ச மேலும், தேக யோகம் பௌதீக உடலுடன் தொடர்பு கொண்டு, அவ்யக்த முழுமுதற் கடவுள், திஷ்டம் அதிகாரத்தினால், ஜனதா உயிர்வாழிகள் அங்க ஓ பிரியவிரதனே அத்தத்தே ஏற்றுக்கொள்கின்றன. மொழிபெயர்ப்பு. அன்பிற்குரிய பிரியவிரதனே, முழுமுதற் கடவுளின் கட்டளையினால் உயிர்கள் அனைத்தும் பிறப்பு இறப்பு செயல் சோகம் மோகம் அச்சம் எதிர்கால ஆபத்துகள் மகிழ்ச்சி துக்கம் போன்றவற்றிற்காக பல்வேறு உடல்களை ஏற்றுக்கொள்கின்றன. பொருளுரை. ஒவ்வொரு உயிர் பொருளும் உலக இன்பத்தை அனுபவிக்கவே பரு உலகத்திற்கு வருகிறான். ஆயினும் அவனது முன் செய்த வினைகளுக்கு ஏற்ப முழுமுதற் கடவுளின் கட்டளையின்படி இயற்கை அளிக்கும் ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியதிருக்கிறது. பகவத்கீதையில் 3.27 பிரவருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக என்று வருகிறது. எல்லாமே முழுமுதற் கடவுளின் ஆணையின் கீழ் பிரகிருத்தியினால் அதாவது ஜட இயற்கையினால் செய்யப்படுகின்றன. இன்றைய அறிவியலாருக்கு ஏன் 84 லட்சம் பல்வேறு வகையான உடல்கள் இருக்கின்றனவா என்று தெரியாது. உண்மை யாதெனில் இவ்வுடல்கள் அனைத்தும் உயிர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப உயிர்களுக்காக முழுமுதற் கடவுளினால் அளிக்கப்படுகின்றன. உயிர்கள் தத்தம் இச்சைக்கேற்ப செயல்படும் சுதந்திரத்தினை அவர்களுக்கு அளிக்கிறார். அதே சமயம் அவர்கள் செயல்களின் பலனாக ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. சில உயிர் ஆயுட்காலம் மிகவும் நீண்டதாகவும் சிலருக்கு ஆயுட்காலம் மிகவும் குறுகியதாகவும் இருக்கிறது. பிரம்மதேவன் தொடங்கி சிற்றெறும்பு வரை அனைவரின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் முதற் கடவுளின் கட்டளைக்கு ஏற்பவே செயல்படுகின்றன. பகவத்கீதையில் 15.15 இறுதி
உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சர்வஸ்ய சாகம் யுத்தி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச. எல்லோரின் இதயங்களிலும் நான் இருக்கின்றேன். என்னிடமிருந்தே ஞானமும் நினைவும் நினைவின் நீக்கமும் வருகின்றன. அதனால் முதற் கடவுள் சில உயிர்களுக்கு ஒரு கட்டளையும் வேறு சில உயிர்களுக்கு வேறொரு கட்டளையும் இடுகிறார் என்பது உண்மை என்று. உண்மை என்னவெனில் ஒவ்வொரு உயிர் பொருளுக்கும் சில குறிப்பிட்ட ஆசைகள் இருக்கின்றன. அவற்றை நிறைவேற்றுவதற்குரிய சந்தர்ப்பத்தினை பரமபுருஷ பகவான் அவர்களுக்கு அளிக்கின்றார். ஆகையினால் முதற் கடவுளை சரணடைந்து அவர் விருப்பத்திற்கேற்ப செயல்படுவதே சிறந்த வழியாகும். இவ்வாறு செய்பவன் வீடு பேர் அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. பத்மா மாதாஜி அடுத்து. யத் வாஷி தந்த்யாம குணகர்மதாமபிஹி சுதுஷ்டரைத் வத்சவயம் சுயோஜிதாஹ சர்வே லஹாமோ பலிம் ஈஸ்வராய ப்ரோதா நசுவத் க்லீபதே சதுஷ்பதஹ. ஸ்லோகா 14. யத் வாசி தந்த்யாம குணகர்மதாமபிஹி சுதுஸ்தரைர்வஸ்தவயம் சுயோஜிதாஹ சர்வே லகாமோ பலிம் ஈஸ்வராய ப்ரோதோ நசுவத்லி பதே சதுஷ்பதஹ. யத் அவரது வாசி வேத உபதேசத்தின் வடிவில் தந்தியாம் நீண்ட கயிற்றிற்கு குணத்தின் கர்ம மற்றும் செயல் தாமபி கயிர்களினால் சுதுஸ்தரை விளக்குதற்கு மிகவும் கடினமான வச அன்பு மைந்தனே வயம் நாம் சுயோஜிதா ஈடுபடுகிறோம். சர்வே எல்லாம் வகாம நிறைவேற்ற பலிம் அவரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்குரிய கட்டளைகள் ஈஸ்வராய முழுமுதற் கடவுளுக்கு புரோதா கட்டுப்பட்டு நசி மூக்கில் இவ போன்று துவி பதே இரு கால்களை உடையவனுக்கு ஓட்டுபவன் சது பதக 4 கால்களை உடையதே காளை மாடு. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. அன்பிற்குரிய மைந்தனே, நாம் அனைவரும் நமது குணம் மற்றும் செயலுக்கேற்ப வேத கட்டளைகளின்படி வர்ணாசிரம பிரிவுகளினால் கட்டுப்படுத்துகிறோம். இப்பிரிவுகளை தவிர்க்க இயலாது. ஏனெனில் இவை விஞ்ஞான ரீதியாக ஏற்படுத்தப்பட்டவையாகும். ஆகையினால் மூக்கணாங்கயிறுகள் பூட்டி காளை மாடுகள் எவ்வாறு அவற்றை ஓட்டுபவனின் விருப்பத்திற்கேற்ப செல்கின்றனவோ அதுபோல் நாம் இவ்வர்ணாசிரம தர்மங்களில் உள்ள கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். பொருளுரை. இச்லோகத்தில் உள்ள தந்தியாம் குண கர்ம தாமபிகி என்னும் வார்த்தைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். நாம் அனைவரும் குணங்களின் அல்லது இயற்கை குணங்களின் தொடர்பிற்கேற்ப உடல்களை பெறுகிறோம். பகவத்கீதையில் குறிப்பிட்டிருக்கின்றபடி சமுதாய அமைப்பின் 4 பிரிவுகளான அந்தன, சத்திரிய, வைசிய மற்றும் சூத்திரர் போன்றவை நமது குணம் மற்றும் செயல்களுக்கேற்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது பற்றிய சில மாறுபட்ட கருத்துக்களும் உண்டு. ஏனெனில் ஒருவன் தனது குணம் மற்றும் செயலுக்கேற்ப உடலை பெறுகிறான் என்றால் அவனது பிறப்பே அவனது சமுதாய நிலையினை தீர்மானிக்கிறது என்கின்றனர் சிலர். மற்றும் சிலர் ஒருவனது முற்பிறவி குணம் மற்றும் கர்மங்களினால் அவனது பிறப்பு தீர்மானிக்கப்படுகிறது என்பர். இது அத்தனை முக்கியமான கருத்தன்று. ஏனெனில் இந்த ஜென்மத்தில் கூட ஒருவன் தனது குணம் மற்றும் கர்மங்களை மாற்றிக்கொள்ளலாம். ஆகையினால் அந்தன, சத்திரிய, வைசிய, சூத்திரர் என்னும் சமுதாயத்தின் 4 வகை பிரிவுகள் ஒருவனது இந்த பிறவியின் குண கர்மத்திற்கேற்ப ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறுகின்றனர். இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதத்தில் நாரத முனிவினால் உறுதி செய்யப்படுகின்றது. குண கர்மங்களை பற்றி மாமன்னர் யுதிஷ்டருக்கு நாரத முனிவர் உபதேசிக்கும் பொழுது இவ்வடையாளங்களே சமுதாய பிரிவுகளை உருவாக்க வேண்டும் என்கிறார். அதாவது அந்தன குடும்பத்தில் பிறந்த ஒருவனிடம் சூத்திரனுக்குண்டான அடையாளங்கள் இருந்தால்
அவன் ஒரு சூத்திரனாகவே நியமிக்கப்பட வேண்டும். அதுபோல் ஒரு சூத்திரனிடம் அந்தணருக்குரிய குணங்கள் இருக்குமாயின் அவன் ஓர் அந்தணனாகவே நியமிக்கப்பட வேண்டும். வர்ணாசிரம அமைப்பானது விஞ்ஞான ரீதியில் ஆனதாகும். ஆகையினால் வர்ணம் மற்றும் ஆசிரம் வேத நெறிகளுக்கேற்ப அமைந்திருக்கும் பிரிவுகளை நாம் ஏற்றுக்கொண்டால் நமது வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி பெறும். இவ்வாறு மனித சமுதாயம் பிரிந்து அமைக்கப்படவில்லை என்றால் அது நிறைவுடையதாக இராது. விஷ்ணு புராணத்தில் 3.8.9 இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வர்ணாசிரமாச்சராவதா புருஷேன பரப்புமான் விஷ்ணுர் ஆராத்யதே பந்தா ஞானேத்தோஷ காரணம். முழுமுதற் கடவுளான விஷ்ணு வர்ணாசிரம தர்மத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கடமைகளை முறையாக நிறைவேற்றுவதன் மூலமே வழிபடுகிறார். இதை தவிர முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்கு வேறு வழியில்லை. வர்ணாசிரம அமைப்பிலேயே ஒருவன் இருத்தல் வேண்டும். மனித சமுதாயத்தில் உள்ள அனைவரும் பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கு உரியோரே ஆவர். ஆனால் இன்றைய மனித சமுதாயத்திற்கு இதுதான் இறுதி லட்சியம் அல்லது வாழ்க்கை நிறைவு என்பது தெரியாது. எனவே பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கு பதிலாக மக்கள் விஷயங்களை வழிபடுவதற்கு கற்பிக்கப்படுகின்றனர். நவீன சமுதாயம் வழிகாட்டுகின்றபடி மனிதர்கள் விஷயங்களை வானளாவிய கட்டிடங்கள், நெடுஞ்சாலைகள், போக்குவரத்து வாகனங்கள் போன்றவற்றை உருவாக்கி கையாள்வதன் மூலம் தம்மால் நாகரிகத்தில் முன்னேற முடியும் என்று கருதுகின்றனர். இது போன்ற நாகரிகம் பௌதீகமானது என்றே நிச்சயம் அழைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்நாகரிகத்தைச் சேர்ந்த மக்கள் தம் வாழ்வின் இறுதி லட்சியம் என்னவென்று அறியார். வாழ்க்கை லட்சியம் என்பது விஷ்ணுவை அடைவதே ஆகும். விஷ்ணுவை அடைவதற்கு பதிலாக மக்கள் பௌதீக சக்தியின் புற வெளிப்பாட்டினால் குழப்பப்படுகின்றனர். ஆகையினால் பௌதீக முன்னேற்றம் என்பது பார்வையற்ற நிலைக்கு ஒப்பாகும். இது போன்ற பௌதீக முன்னேற்றத்தின் தலைவர்களும் குருடர்களே ஆவார். இவர்கள் தம்மை பின்பற்றுவோர்களை தவறான பாதையில் அழைத்துச் செல்கின்றனர். ஆகையினால் இஸ்லோகத்தில் வாசி எனப்படும் வேத உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதே சிறந்ததாகும். இவ்வுபதேசங்களின்படி ஒவ்வொருவரும் தாம் அந்தணனா, க்ஷத்திரியனா, வைசியனா, சூத்திரனா என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ப கல்வி கற்க வேண்டும். பிறகு அவன் வாழ்க்கை நிச்சயம் வெற்றி பெறும். இல்லையேல் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் குழப்பத்தில் ஆழ்ந்துவிடும். மனித சமுதாயம் வர்ணம் மற்றும் ஆசிரம் என்று பின்பற்றினால் ஒருவனது வாழ்க்கை அது எந்த நிலையில் இருந்த போதிலும் நிச்சயம் வெற்றி பெறும். அந்தணர்கள் மட்டுமே மெய்யுணர்வு நிலைக்கு உயர்த்தப்படுவர். சூத்திரர்கள் உயர்த்தப்படுவதில்லை என்பது தவறு. வேத கட்டளைகள் பின்பற்றப்படுமாயின் அந்தணர், சத்திரியர், வைசியர், சுத்திரர் என்று அனைவரும் மெய்யுணர்வு நிலைக்கு உயர்த்தப்படுவர். அவர்களது வாழ்க்கையும் வெற்றியமையும். வேதங்களில் உள்ள உபதேசங்கள் அனைத்தும் முழுமுதற் கடவுளிடமிருந்து வந்த தெளிவான கட்டளைகளாகும். இச்சுலோகத்தில் கூறப்பட்டிருக்கும் சான்று மூக்கணாங்கயிறு பூட்டிய காளை மாடுகள் அவற்றை ஓட்டுபவனின் கட்டளைக்கேற்ப ஓடுகின்றன என்பதாகும். அதுபோல் வேதங்களின் உபதேசங்களுக்கேற்ப நாம் செயல்பட்டோம் என்றால் நமது வாழ்க்கைக்கான சரியான பாதைகள் உறுதி செய்யப்படும். மாறாக நாம் இவ்வாறு செயல்படாது நமது வாழ்க்கை அழிவதோடு நம்பிக்கை இழப்பில் போய் முடிந்துவிடும். உண்மையில் இக்கால மனிதர்கள் வேத உபதேசங்களை பின்பற்றாத காரணத்தினால் அவர்கள் அனைவரும் குழப்பமுற்று இருக்கின்றனர். ஆகையினால் பிரம்மதேவன் பிரியவர்தனுக்கு அருளிய வாழ்க்கையின் வெற்றிக்கு இட்டு செல்லும் உண்மை விஞ்ஞான கட்டளையான அவரது உபதேசத்தினை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது பகவத்கீதையிலும் 16.23 உறுதி செய்யப்படுகிறது. யசாஸ்திர விதம் உத்ருஷ்ட வர்த்தே காமகாரதக
ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். வேதங்கள் என்னும் சாத்திரங்களில் உள்ள அறநெறிகளின்படி நாம் வாழவில்லை என்றால் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறவும் முடியாது. வாழ்க்கையின் உயர்நிலைக்கு நாம் உயர்த்தப்படுவது அல்லது மகிழ்ச்சி அடைவது என்பதும் கிடையாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதீதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. Reading from Bhagavatam, 5th canto, 1st chapter, 11th ஸ்லோகம். இப்போ இங்க பகவானு வாச்ச அப்படின்னு யார சொல்லியிருக்காங்கனாக்கா பிரம்மரை சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணமும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ சில சமயங்கள்ல சிவபெருமானுக்குமே பகவான் என்று சொல்லப்படுவதுண்டு, சில சமயத்துல இந்திரனுக்கு கூட பகவான் என்று சொல்லப்படுவதுண்டு. அங்கே இறைவனுடைய கட்டளைகளை அவர்கள் நிறைவேற்றுவதற்காக அந்த ஒரு பாத்திரத்தை ஏற்று வந்திருப்பார்கள். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு நிலையில அவங்கள பகவான் அப்படின்ற அந்த ஒரு நிலை சொல்லப்படுகிறது. ஓகே, ஆனா உண்மையிலே பரமபுருஷ பகவான் ஒருத்தர் தான். ஸோ நித்தியமாக ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த நாமம். ஆனா இவங்களுக்கு அந்தந்த சில சூழ்நிலைகள்ல மட்டும்தான் இவங்க ஆற்றக்கூடிய அந்த காரியங்களால சொல்லப்படுவது இல்லையா? ஸ்ரீ பகவானு வாச்ச நிபோதத தேதம் ருதம் பிரவீமி மாஷு இதம் தேவம் ஹர்ஹசி அப்ரமேயம் வயம் பவஸ்தே தத ஏக்ஷ மஹருஷீர் வஹாம சர்வே விவஷா யஷ்யதிஷ்டம். இப்போ பிரம்மதேவன் பேசுறார். அதாவது இந்த 2ஆம் படைப்புக்கு மூல காரணமா இருக்கக்கூடிய பிரம்மதேவர் இல்லையா, இப்பிரபஞ்சத்தின் பரமபுருஷர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கார். அப்படின்னா இந்த பிரபஞ்சத்திற்கு மட்டும். ஓகே, ஏன்னா இந்த 2ஆம் படைப்பு அவர்தான் பகவானிடத்தில் பெற்ற ஞானத்தை கொண்டு அவர் இங்க உயிர் வாழிகளை படைக்கின்றார். சோ அன்பான பிரியாவிரதனே, நான் சொல்ல போவதை அருள் கூர்ந்து கேட்பாயாக. எப்படி அதாவது தாத்தாவுக்கும் பேரனுக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் இது இல்லையா? சோ சுயம்பு மனு யாரு? பிரம்மதேவருடைய மகன் இல்லையா? அவருடைய மகன் தான் உத்தானபாதனும் மற்றும் பிரியாவிரதனும். ஓகே, நமது அனுபவ அறிவின் எல்லைக்கு எட்டாதவரான பரமபுருஷ பகவானின் மீது நீ ஒரு நாளும் பொறாமை கொள்ளாதே அப்படின்னு ஏன் அந்த இடத்துல சொல்றார் அப்படிங்கிறதுக்கு நான் பொருள் உரையில ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? பொறாமை என்பது என்னன்னாக்கா, இறைவனிட்ட கட்டளைகளை நாம் மீறினோம் என்றால் அங்கே நாம் சுதந்திரமாக செயல்படுகின்றோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் இல்லையா? அந்த உணர்வு வரும்போது இது நம்ம பௌதீக தளத்துல எடுத்துக்கலாம், ஒன்லி அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம். ஒரு தந்தை இருக்கிறார், மகனுக்கு ஒரு செயல் செய்யும்படி கட்டளை இடுகிறார். ஆனா அந்த மகன் அவனுக்கு பிடித்ததை செய்யணும்னு நினைக்கும் பொழுது அப்ப என்ன ஆகுதுனாக்கா, அங்கே தந்தையினுடைய கட்டளையை மீறுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அவனுக்கு இல்லையா? அதனால் அவன் என்ன மாதிரி குணாதிசயத்தை வெளிப்படுத்துறான்? நான் ஏன் அப்பா சொன்னபடி கேட்கணும் இல்லையா? நான் எனக்கு பிடிச்சதுதான் செய்வேன் இல்லையா? அப்ப அந்த இடத்துல என்ன குணம் இருக்கு ஆக்சுவலி? ஸோ அவர் சொன்னபடி நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்னும் பொழுது நான் என்னால செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு
அகங்கார உணர்வோட நம்ம செயல்படுவோம் இல்லையா? அந்த பண்பு எப்போ வரும்னாக்கா, உயர்ந்த ஸ்தானமா இருக்கக்கூடிய தந்தைக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானமே நாம கொடுக்கறது கிடையாது. அந்த ஸ்தானத்தில் நின்று அவரை நாம உணர்வது கிடையாது. அப்ப நாமே உயர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருப்பதால், அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த உயர்வான ஸ்தானத்திற்கு we are qualified அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். எப்ப அடுத்தவங்களுடைய ஸ்தானத்தை தனக்கு தான் தகுதி பெற்றவன் என்ற உணர்வு வருகிறதோ, ஆட்டோமேட்டிக்கலி அந்த உணர்வு என்னது? பொறாமை எனக்கூடிய உணர்வு. ஓகே, இங்க பிரியாவர்தன் பொறாமைக்குள்ள டைரக்டா பகவான் மேல பொறாமையோ கோபமோ எதுவுமே கொள்ளவில்லை. ஆனால் அங்கே பிரியாவர்தன் ஆல்ரெடி நாரத மகரிஷி உபதேசித்ததுனால அவர் தவ வாழ்க்கையில இருக்கார். ஸோ அதை விடுத்துட்டு வருவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அதனால இவர் சுயம்பு மனு சொன்னாலும் அவர் கேட்டுக்கிறதே கிடையாது இல்லையா? அதனால இப்போ தாத்தாவை அழைச்சி பிரம்மதேவரை அழைச்சி இப்போ அவரை ஒத்துக்கொள்ள வைக்கணும். ஏன்னா அது இறைவனுடைய கட்டளை. ஸோ பிரம்மருக்கு என்ன கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த பிரபஞ்சத்தில் உயிர் வாழிகளை படைக்கக்கூடியதா அந்த ஒரு செயல் பிரம்மருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த செயல் செய்யணும்னா கண்டிப்பா அவர் படைத்தவர்கள் மூலியமா தான் இந்த பிரபஞ்சத்துல உயிர்வாழிகள் அபிவிருத்தி ஆகணும். ஸோ அதற்கு அதை கொண்டுதான் பகவான் அவருக்கு கிட்ட கட்டளையை பிற உயிர்களை கொண்டு இங்கே பிரம்மதேவர் செயலாற்றுகிறார். ஸோ அதையே தான் இப்ப பிரியாவர்தனிட்டுமே சொல்ல போறார். அதனால நீ தவ வாழ்க்கையை மேற்கொள்ளுவேன் அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் எனக்கு இருக்கக்கூடிய கட்டளை உனக்கு நீ செய்ய வேண்டிய அந்த கட்டளை நீ செய்யாமல் போகினால் அப்ப நீ அச்சீவ் பண்ணக்கூடியது என்னது? உன்னுடைய ஸ்தானம் இறைவன் ஸ்தானத்தோட நீ உயர்வாகணும் இல்லையா? அப்படின்னா அவரோட ஸ்தான லெவலுக்கு நாம போறதுக்கான அந்த ஒரு எண்ணம், அந்த பாவத்தை நாம வெளிப்படுத்துறோம். பொறாமை எனக்கூடிய பாவத்தை வெளிப்படுத்துறோம்னு நம்ம பௌதிகத்திலேயே நல்லா கண்கூடவே நம்ம பார்க்கலாம். ஆனா இறைவனோட நாம அதை கம்பேர் பண்ணும்போது நாம ஏன் இறைவனை பார்த்து பொறாமைப்படணும் அப்படின்னு நினைக்க தோன்றும். ஏன்னா நம்ம கண்ணால பார்க்க முடியாத ஒரு நபரோட நாம் பொறாமை கொள்வது என்பது சாத்தியக்கூறு கிடையாது. ஆனா நம்ம அதை என்ன பண்றோம்? நம்முடைய சுதந்திரம் எனக்கூடிய அந்த பண்பை வெளிப்படுத்தி அவர் சொன்னாலும் நான் எனக்கு விருப்பமான செயலை தான் நான் செய்வேன் அப்படின்னு வரும்பொழுது அது எதனால வரும்னாக்கா, இது பொறாமை எண்ணத்தினால் தான் வரும். யார் நம்மளையே அடக்கணும் இல்லையா? நான் சுதந்திரமான எனக்கு பிடிச்சது தானே செய்வேன். இப்ப இந்த காலத்து பிள்ளைகளும் அது மாதிரிதான் பேசுறாங்க இல்லையா? ஐ எம் ஃப்ரீ, ஐ எம் இண்டிபெண்ட், ஐ வாண்ட் டு அர்ன், ஐ வாண்ட் டு லீவ் இல்லையா? அப்படி ஒரு நிலை. ஆனா என்றைக்குமே தாய் தந்தையோடு இருக்கக்கூடிய அந்த அந்த நிழல் அவங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குன்றதே மறந்து விடுகிறார்கள் இல்லையா? ஸோ எந்த பெற்றோருமே தன்னுடைய பிள்ளைகள் நன்னா இருக்கணும்னு மட்டும் தான் நினைப்பாங்க இல்லையா? அதனாலதான் அறிவுரைகள் எதுவுமே வழங்கப்படுகிறது. ஆனா பிள்ளைகளுக்கு அந்த அறிவுரைகளை கேட்கக்கூடிய அந்த பக்குவமும் கிடையாது. நீ சிவபெருமான், உனக்கு தந்தை மாமுனிவர், நாரதர் போன்ற அனைவரும் பரம்பொருளின் கட்டளையினை நிறைவேற்ற வேண்டியவர்களே ஆவோம். அவரது கட்டளையினை என்னாலும் நம்மளால மீற முடியாது. ஸோ இங்கே அந்த பெஞ்ச் மார்க் எடுத்துட்டு வந்துட்டார். ஸோ அதாவது நீயும் சரி, பிரியாவர்தனும் சரி, நானும் சரி, சுயம்பு மனுவும் சரி, நாரத மகரிஷியும் சரி, நம்ம 4 பேருமே எல்லாம் வல்ல இறைவன் என்ன நமக்கு கட்டளையிட்டு இருக்காரோ அதை நாம கண்டிப்பா செயல்படுத்தணும். அதனால அப்படிப்பட்ட கட்டளைகளை நாம் என்றைக்குமே மீற முடியாது. ஸோ செட் பெஞ்ச் மார்க் அப்படின்னா இதுதான் எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிறத கிளியரா கம்யூனிகேஷன் பண்றார் யாரு? பிரம்மதேவர். பக்தி தொண்டில் அதிகாரம் பெற்ற பின் இருவரில் 4வரான பிரம்மதேவர், அவர் மைந்தன் நாரதர், சுயம்பு மனு மற்றும் சிவபெருமான் ஆகியோர் பிரியாவர்தனின் முன்பு இருந்தனர். அவர்கள் அனைவரும் பல அதிகாரம் பெற்ற முனிவர்கள் சூழ வந்திருந்தனர். இது எதுக்குன்னா அங்க வந்திருக்கக்கூடிய அனைவருமே அனைவர் முன்னாடியுமே இந்த மாதிரி பிரம்மதேவர் பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, இதெல்லாமே அந்த ரிஷி முனிகளாலுமே அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றுதான் இல்லையா? அப்படின்னா இறைவனுடைய கட்டளை நாம் என்றைக்கு மீறக்கூடாது என்பது ரிஷிமுனிகளுக்கும் தெரியும் இல்லையா? அதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காகத்தான் இப்போ ஒரு கூட்டம் கூடுறதுன்னா நம்ம ஒரு 4 பேர் இருந்தா அந்த 4 பேர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் நம்ம எடுத்துக்க முடியும் இல்லையா? ஆனா அதே ஒரு 400 பேர் இருக்கக்கூடிய இடத்துல கேட்கும் பொழுது அது அதனுடைய பாதிப்பே வேறு விதம். 4 பேர் சொல்லும்பொழுது எடுத்த தீர்மானத்தை காட்டிலும் 400 பேர் சொல்லும் பொழுது எடுத்து வைக்கக்கூடிய அந்த தீர்மானம் மிக வலிமை வாய்ந்தது இல்லையா? அதனால்தான்
அங்கே ரிஷிமுனிகளும் இங்க என்ன நிகழ்கின்றது என்பதை காண்பதற்காக வந்தவர்கள். அவர்களையுமே இங்க பிரம்மதேவர் அந்த அவருடைய அந்த வார்த்தைகள்ல எடுத்துரைக்கிறார் அவங்கள பத்தி இல்லையா. பிரம்மதேவன் முதலில் பிரியாவர்தனை தன் வயப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிகாரம் பெற்ற மகான்கள் அனைவரும் கூட முழுமுதற் கடவுளின் கட்டளைகள் மீற முடியாதவர்கள் என்று கூறினார். யாருமே மீற முடியாது, அங்க வந்திருக்கிறவங்களும் மீற முடியாது என்பதை ஃபர்ஸ்ட் லெவல் உயர்வான ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அவரையுமே இல்லையா அவர்களை பற்றி எல்லாம் பேசி, பிறகு ஒரு சாதாரண ஆக்கக்கூடிய எல்லா ரிஷிமுனிகள் எல்லாருமே இறைவனுடைய கட்டளைகள் பிரகாரம் தான் நிகழும். நாம் எல்லாரும் கூட அப்படிதான் வாழணும். அதுதான் உண்மை. அதைதான் நாம உணர்றது கிடையாது. உண்மையிலே இறைவன் நமக்கு என்ன கட்டளை இட்டு இருக்கிறாரோ அதை தான் நாம ஆற்ற வேண்டும். அந்த ஆற்ற வேண்டிய கடமைகளை அவ்வாறே நாம் ஆற்ற வேண்டும் இறைவனுக்கு துண்டாக. ஆனா நாம் அதை பரிபாலிக்கிறதே கிடையாது இல்லையா. தேவ என்பது எப்பொழுதும் புகழுடையவர் என்று பொருள் தரும். முழுமுதற் கடவுளின் சக்தி, புகழ் மற்றும் ஆற்றல்கள் எப்பொழுதும் குறைவது கிடையாது இல்லையா. ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் இல்லையா. அதாவது நாம் பகவான் பூர்ணமானவர், அவரிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகளாகிய நாமும் பூர்ணமானவர்கள் இல்லையா. மேலும் எண்ணற்றோர் அவரிடமிருந்து அவதரிக்கின்றார்கள். ஆனாலுமே அனைத்துமே அவரிடமிருந்து எடுக்கப்பட்ட பிறகும் அவர் இன்னும் பூரணமாகவே இருக்கின்றார். அதான் அவரிடமிருந்து வெளியே வந்த அத்தனையுமே குவான்டிட்டியை குறைக்கல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி இருக்குன்னா அதை நான் குடிச்சேன்னா அதுல எவ்வளவு குடிச்சோன்னா அது அந்த அளவுக்கு அங்க கேப் இருக்கும் இல்லையா. இதுதான் இயற்கை நியதி. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. எப்பொழுதுமே அதாவது நிறைவான நிலையில இருக்கக்கூடியவர், கம்ப்ளீட்டா இருக்கக்கூடியவர் இல்லையா. அதனால்தான் அந்த ஒரு நிலை நாம புரிஞ்சுக்கணும். முழுமுதற் கடவுள் மீது சக்தி, புகழ், ஆற்றல் எப்பொழுதும் குறைவது கிடையாது. நாட் ஒன்லி ஆற்றல், ஸோ நாட் ஒன்லி சக்தி, நாட் ஒன்லி புகழ், எல்லாமே அவர் எல்லையற்ற தன்மையில் இருக்கக்கூடியவர். உபநிஷதர் ஈஷோபநிஷத்தில் பகவான் அபாத வித்த அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதா இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுகிறது. அது அவர் பாவம் என கருதப்படும் உலகில் சாய்ந்த பாவ வித்த அப்படி பிரிச்சு படிக்கணும். பாவ என்றால் பாவம், என்றால் இல்லை இல்லையா. அதாவது அவர் பாவம் என்ன கருதப்படும் உலகில் சார்ந்த எவற்றிலும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதே கிடையாது. ஏன்னா இந்த ஏற்கனவே 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர். நாம எல்லாம் எது வரைக்குமே இந்த 3 குணங்களோடு பந்தப்பட்டிருக்கிறோமோ அது வரைக்குமே நாம அதாவது பாவத்திலிருந்து விலக்கப்பட்டவர்கள் கிடையாது அப்படிங்கறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஓகே. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் முழுமுதற் கடவுள் மிகுந்த சக்தியுடையவர் ஆதலினால் நாம் அருவருப்பு என கருதப்படும் எவற்றிலும் அவர் பாதிக்கப்படுவது இல்லை. ஸோ பகவானுடைய எல்லை பெருசு. அதனால இந்த பிரபஞ்சத்துல மங்களம் அமங்கலம் இல்லையா எதுவுமே வேறுபாடு கிடையாது பகவானுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அசுத்தமான நீர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீர்ல இருக்கக்கூடிய அதை நீர் பதத்தை சூரியன் மூலியமா அதை கிரகித்து விடுவார் பகவான் இல்லையா. அப்புறம் அது அந்த நீர் எல்லாமே வற்றி போன பிறகு வெறுமனே அந்த சேரு சகதியோ எதுவா இருந்தாலும், ஈவன் சம்படி பாசஸ் ரோட்ல எங்கேயாவது யூரினல் பாஸ் பண்ணிட்டா கூட அந்த தண்ணி பாத்தீங்கன்னாக்கா என்ன சூரியன் என்ன பண்ணுவான், அதுல இருக்கக்கூடிய அந்த அதாவது நீரை மட்டுமே அவன் எடுத்துப்பான் பியூரிஃபைடா. மிச்சம் அந்த கழிவு எதுவா இருந்தாலும் அங்கேயேதான் இருக்கும் இல்லையா. அது அப்ப அதனோட அந்த கழிவுலே இருக்கக்கூடிய அந்த வெறும் நீரை அது நம்மளால ஸ்பிட் பண்ண முடியுமா? இப்ப ஏதோ மெக்கானிசம் எல்லாம் பண்றாங்க இல்லையா. ஏன் நீங்க விழுதிக்கிட்டு தான் எங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு மேலதான், ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு மேல இருக்கும். அந்த இடத்துல இந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த நீருமே சுத்திகரித்து அனுப்புவாங்க. ஸோ ஆனா அதுக்கு அவ்வளோ பெரிய ப்ராசஸ். ஆனா பகவான் எதுவுமே இல்லை இல்லையா. அதாவது சூரிய பகவான் என்ன பண்றார், வெறுமனே அந்த நீரை மட்டுமே அதுல இருந்து உறிஞ்சி விடுகிறார் இல்லையா. அதனால அசுத்தத்தையுமே சுத்தமான பாகத்தை தனியா எடுக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு உண்டு. அதனால இங்க மங்களம் அமங்கலம் என்பது அவருடைய திருஷ்டியில எதுவுமே கிடையாது, எல்லாம் நம்முடைய திருஷ்டியில தான் இருக்கிறது. ஓகே. ஸோ நம்மளால அந்த மாதிரி செலக்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஓகே. பரமபுருஷன் நிலையினை சூரியனோடு ஒப்பிட்டு சில நேரம் உதாரணம் தரப்படும் இல்லையா. சூரியனுடைய பிரகாசம், சூரிய கிரகம் இதெல்லாம் நம்ம தரோம். அப்படின்னா
பிரபுபாதருடைய வியாக்கியானங்கள்ல அது வருது இல்லையா? அவர் எடுத்துரைக்கிறத வந்து நாம அதை புரிஞ்சுக்க, அதாவது இறைநிலையை உணர்வதற்கான வெவ்வேறுபட்ட நிலைகள், சூரியனுடைய பிரகாசம் எங்கெல்லாம் விழுறதோ அதை வச்சு நாம பகவானுடைய ஆற்றலை நாம வந்து கிரகிக்கிறோம் இல்லையா? அடுத்து யோகதானத்துல வந்து பகவானுடைய 4 கைகளுடைய ரூபம், அடுத்து 2 கைகள் வந்து டைரக்டா பகவான் அப்படிங்கிறதுமே நாம புரிஞ்சுக்கிறோம். சூரியன் நிலத்தில் உள்ள கழிவு பொருளான சிறுநீரை ஆவியாக்கி மறைய செய்யும், இது நடக்கிறது உண்டு. அதே சமயம் சிறுநீரின் அழுக்கினால் அவர் வந்து பாதிக்கப்படுவதே கிடையாது இல்லையா? பரமபுருஷ பகவான் தவறாக எதையும் செய்து விட்டார் என்று ஒருபோதும் குற்றம் சாட்ட முடியாதவர் ஆவார். ஸோ அவர் வந்து எந்த ஒரு, நமக்கு தான் இந்த தவறு இதெல்லாமே இல்லையா? நமக்கு குறைவுடைய புலன்கள் இல்லையா, மாயையில் இருப்பவர்கள், ஏமாற்றக்கூடிய குணம் உடையவர்கள், மற்றும் வந்து நம்ம தவறுகள், we are prone to do mistakes இல்லையா? நான் தவறுகள் இழைக்கக்கூடிய இந்த 4 குறைகளோட தான் நாம இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ ஆனா பகவான் அப்படி கிடையாது, அனைத்திற்கும் நேர்பட்டவர் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். பிரம்மதேவன் பிரியாவர்தனை இப்பிரபஞ்சத்தை ஆளுமாறு சம்மதிக்க வைப்பதற்காக சென்ற பொழுது அவர் தன் மனம் போன போக்கில் அங்கு செல்லல. ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் தான் அங்க சென்றார். அவர் பரமபுருஷ பகவானின் கட்டளைகளை பின்பற்றியே சென்றார். உண்மையில் பிரம்மதேவனோ அல்லது அவனைப் போலவே உயர் அதிகாரம் பெற்றவர்களோ அவரது அனுமதியின்றி எதையுமே செய்யறது கிடையாது. இறைவனுடைய அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது. எவ்ரிதிங் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட். மேலும் ஸ்ரீமத் பாகவதத்தில் தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவையே முஹ்யந்தி யத் சூரையா இல்லையா, படிச்சிருக்கோம் இல்லையா? தேஜோ மினிமத்தோ இல்லையா? இந்த மாதிரி பிரம்ம ஆதி கவையே அப்படின்னா பிரம்மருடைய ஹிருதயத்துல இருந்துண்டு பகவான் ஆதி கவையே அப்படின்னா எல்லா ஞானத்தையுமே அவர் வந்து போதிக்கிறார். யாருக்கு? பிரம்மதேவருக்கு. அதை கொண்டுதான் இந்த 2ஆம் சிருஷ்டியே வந்து பிரம்மதேவர் வந்து செயல்படுத்துகிறார். பக்தி தொண்டினால் ஒரு உயிர் எவ்வளவு தூய்மை பெறுகிறதோ அவ்வளவு தூரம் அவன் முழுமுதற் கடவுளும் நேரிடன் தொடர்பு உடையவன் ஆகின்றான். ஸோ நம்முடைய பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ், நம்ம ஹிருதயத்துல எந்த அளவுக்கு வந்து இந்த தேவையற்ற அழுக்குகள்ல இருந்து நம்ம வந்து விடுதலை பெறுகிறோமோ அந்த அளவுக்கு பகவான் நமக்கு வந்து அடையப்படுகிறார். ஸோ இதுல எந்த சந்தேகமே இல்லை. இது பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தியோகம் சம் ஏனே மாம் உபத்யந்ததே. அதாவது பகவானுக்கு வந்து அன்புடனும் பக்தியுடன் தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் இல்லையா? நமஸ்காரம், பஜதாம் என்றால் வணங்குறது, பிரீத்தி பூர்வகம் அதாவது அன்புடன் அவ்வாறு வழிபடுபவர்களுக்கு ததாமி நானே உனக்கு வந்து புத்தியோகம் அளிக்கிறேன், அதாவது புத்தியோகம் தம், அவரே நமக்கு வந்து வழங்குகிறார் அப்படிங்கிறத வந்து இது சம்பந்தம் இல்லையா? அதாவது சம்பந்தம் இல்ல, அபிதையா, கரெக்ட். எவ்வாறு நம்ம அதை செயல்படுத்துறதுன்ற சொல்றது இல்லையா? ஹவு டு சர்வ் த லா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ சம்பந்தம், அபிதேயா அண்ட் பிரயோஜன். ஸோ 10.8 ஸ்லோகத்துல இருந்து 11ஆவது ஸ்லோகம் வரைக்கும் இல்லையா? ஸோ இது வந்து சம்பந்தம், அபிதேயா பாட்டு. ஓகே, அப்படின்னா பக்தி தொண்டெல்லாம் நம்ம எப்படி பண்ணணும்ன்றத எடுத்துரைக்கிறது. ஓகே, ஆகையினால் பிரம்மதேவன் பிரியாவர்த்தனிடம் தன்னிச்சையாக வரவில்லை, அவர் தானாக எதுவும் வரல. ஓகே, மாறாக அவர் பிரியாவர்த்தனை இணங்க வைப்பதற்காக முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை பேரிலே சென்றார் என்று புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதாவது பிரியாவர்த்தனை வந்து அதாவது அவருக்கு வந்து மனசை மாற்றி, இப்ப யாருமே இல்லை ஆட்சி பண்றதுக்கு போது அவனை மனதை மாற்றி போரும் துறவரம் பண்ணது மீண்டும் அரசாட்சிக்காக வரணும்ன்றத வந்து அவர் வந்து சமாதானப்படுத்தி அறிவுரைகளோட அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். முழுமுதற் கடவுளின் செயல்கள் பௌதீக புலன்களால் இந்த பௌதீக புலன்களால பகவானுடைய செயல்களை நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. நாம நம்முடைய இறை உணர்வை கொண்டு அந்த சிறு செயலா இருந்தாலும் அதை நாம உணர்வதற்கு முயற்சி பண்ணணும். அதுதான் உண்மையிலே நாம ஆன்மீகத்தை பற்றி உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு. அதை விடுத்துட்டு நம்ம பௌதீக புலன்கள்ல நேரிலே இதை பார்க்குறோம் அதை பார்க்குறோம் இதான் ரைட்டு நம்ம வந்து பேசுறது வந்து தட் இஸ் பியூர்லி மெட்டீரியலிஸ்டிக் பிளாட்ஃபார்ம். ஆகையினாலே அங்கு அவர் அப்பிரமேய என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு பிரம்மதேவன் பிரியாவர்தனை தனது வார்த்தைகளை கவனமுடனும் பொறாமையின்றும் கேட்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்.
கவனத்தோட கேட்கணும். அடுத்து வந்து பொறாமை என்ற எண்ணத்தையும் நாம விடணும். அது நம்மள மேன்மை அடைய செய்யும். ஒருவன் ஏன் அவனது விருப்பத்திற்கு மாறாக சில செயல்களை செய்ய தூண்டப்படுகின்றான் என்று இதே கேள்வி நம்ம எங்க படிச்சிருக்கோம் சொல்லுங்க? வேல்வியா ஸ்டடி பகவத்கீதையில 3வது இல்ல, காமயேஷ குரோதேஷ, அதுதான் பகவான் ரிப்ளை கொடுப்பார். ரஜோகுண சமுத்பவக இல்லையா? ஸோ ஏன் விருப்பமின்றியே அந்த கேள்வி கேட்டார் அர்ஜுனர். அவருக்கு போர் புரியறதுக்கு விருப்பம் கிடையாது. ஆனா பகவான் வந்து எழுந்து போர் புரி உன்னுடைய கடமைன்னு சொல்றார். அதுதான் இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டும். ஒருத்தன் விருப்பமே இல்லைன்னாலும் அவன் அந்த செயலை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றான் இல்லையா? சிவபெருமான், பிரம்மதேவன், ஸ்வயம்பு மனு மற்றும் நாரதர் போன்றவர்களாலும் கூட பரமபுருஷ பகவானின் கட்டளைகளை மீற முடியாது. உயர்வான ஸ்தானத்தில் இருக்கிற அவங்களாலேயே இறைவனுடைய கட்டளை மீள முடியாதுன்னா நாம எல்லாம் சாதாரண மனிதர்கள். நாமளும் வந்து we have to adhere it actually. இல்லைன்னா நம்ம அதாவது நமக்கு இறுதி காலகட்டத்திலோ ஏதோ ஒரு காலகட்டத்துல நமக்கு வந்து நம்ம செல்ல வேண்டிய காலகட்டங்களில் மிகவும் துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். ஏன்னா உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவமற்ற நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய சிறு சிறு துக்கங்களை கூட நம்மளால வந்து பரிபாலித்து கொள்ள முடியாது. ஏன்னா பிரபஞ்சத்துல நாம மட்டும் தான் துக்கித்திருக்கிறோன்ற அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும். மேலும் ஆகையினால் பிரியாவதனின் எதிரியாக நான் தாம் செயல்படுகிறோம் என்ற சந்தேகத்தினை சந்தேகத்தினை அறவே அவர் நீக்க விரும்பினார். அதை வந்து அந்த டவுட் வந்து அவர் கிளாரிஃபிகை பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த நீக்க விரும்பினார். இப்போ யார் இதை வந்து முயற்சி செய்யறது? பிரம்மர் வந்து முயற்சி செய்யறார். ஸோ பிரியாவதன் வந்து இந்த அரசை ஆளணும் என்ற அந்த இதுக்காக காரணம் என்ன? இறைவனுடைய கட்டளை என்று சொல்லி அதை வந்து எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். பரமபுருஷ பகவானின் கட்டளைகளை பிரம்மதேவன் பின்பற்றி வந்திருக்கார், வந்துட்டு இருக்கார், இனிமேலும் வந்து இருப்பார். நாம தான் இருக்க மாட்டோம் இல்லையா? ஆகையினால் பகவானின் விருப்பப்படி பிரம்மதேவனின் கட்டளைகளை ஏற்றுக்கொள்வதே பிரியாவதனுக்கு வந்து நலம் பயப்பதாகும். எப்பவுமே ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி சொல்றாங்கன்னா அதை நம்ம அப்படியே நம்ம எடுத்துக்க முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் கேட்கறத விட்டு அந்த செயல்ல நாம் எப்படி ஈடுபடணும், அது எவ்வாறு செய்தால் அது உத்தமமான காரியமாக நிறைவேறும், அப்படி நாம் எடுத்துட்டு போவோம். ஸோ அந்த விதத்துல நாம வந்து நல்ல ஒரு கதியை அடைய முடியும். அதை விடுத்துட்டு நம்மளே செலக்டிவா ஏதாவது சூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அப்ப என்ன ஆகும்னாக்கா அதுல செய்யக்கூடிய அந்த செயல்கள்லாம் ஏற்படக்கூடிய பாவங்களை எல்லாம் வந்து நாம தான் அனுபவிக்கும். ஓகே, ந தஷ்ய கஷ்டித் தபசா வித்யயா வா ந யோக வீர்யேன மனிஷ்யவா நைவார்த்த தர்மை பரத ஸ்வதோ வா கிருதம் விஹந்தம் தனு பிரஹத் வியூயதாத். முதற் கடவுளின் கட்டளினை தவத்தின் வலிமையானாலோ உயர்ந்த வேத கல்வினாலோ அல்லது யோக சித்தினால் ஆற்றலினாலோ அல்லது வீரத்தினாலோ அன்றி புத்திசாலித்தனமான செயல்களினாலோ ஒருவனால் விளக்க முடியாது. ஓகே, அதாவது நம்மளுடைய ஆஸ்டாரிட்டி. இப்போ இங்க பிரியாவர்த்தன் என்ன பண்றார்? தவ வாழ்க்கை, அதை கொண்டு அவர் வந்து இந்த செயலை எடுத்துக்கூடாதுன்னு நினைக்க கூடாதுன்னு சொல்றார். இல்லைன்னா வேத கல்வி, ஸோ வேதக்கல் சாஸ்திரங்களை நல்லா படித்தவங்க இல்லையா? யோக தியான பயிற்சியில சித்திகளை பெற்றவர்கள் மற்றும் வீரத்தினாலோ அன்றி புத்திசாலித்தனமான செயல்களாலும் ஒருவன் இதையும் தாண்டி வீட்டில் சின்ன சின்ன அதாவது நம்ம இன்டெலிஜென்ஸ் உபயோகப்படுத்தி நம்ம செயல்கள் எல்லாம் செய்யறோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு கூட நாம செயல்படக்கூடாது. ஏன்னா பகவான் நமக்கு இருக்கக்கூடிய கட்டளையை நாம கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப நம்ம ஒரு சம்சார சாகரத்துல விழுந்திருக்கோம் இல்லையா? அந்த இந்த உலகாயுத பந்தத்தை வந்து இன்னவருக்கு இன்னார் என்பதை வந்து பகவான் வந்து கண்டிப்பாக எழுதி வச்சிருக்கார் இல்லையா? ஸோ காலங்கள் இப்ப நம்ம கூட வீட்டுல வந்து பெண்ணு தேடுறோம், பையனுக்கு வந்து பெண்ணை தேடுகின்றோம், பெண்ணுக்கு பையனை தேடுறோம். ஆனா எவ்வளவு தேடியுமே நமக்கு வந்து அவ்வளவு சீக்கிரத்துல அடையிறது கிடையாது. ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலம் கடந்தாலுமே வித்தின் எ வீக் வந்து அது வந்து ஃபிக்ஸ் ஆயிடும். ஒரு வாரத்திலேயே வந்து திருமணம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விடுவாங்க. உண்டா இல்லையா? சில பேர் நிறைய நாள் பார்த்துன்னு இருந்துட்டு கடைசியில டக்குன்னு ஒரு நாள் நடக்கும். சில பேர் சும்மா தான் பார்த்துட்டு இருப்பாங்க, டக்குன்னு முடியும். அந்த மாதிரி இல்லையா? அந்த மாதிரி
நம்ம கையில எதுவுமே கிடையாது. அனைத்துமே ஈசனுடைய, அதாவது கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பரம நெறியாளருடைய கட்டளையின் பிரகாரம் தான் எல்லாமே இந்த இடத்துல இயங்குகிறது. அதனால அதை நாம புறக்கணிக்க முடியாது. அது அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிலையில இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். பௌதிக ஒருவன் தனது அறத்தின் வலிமையை பயன்படுத்தியோ பௌதீக வளத்தினால் அல்லது வேற எந்த வழியிலாவது தனித்தோ அல்லது பிறர் துணையுடனோ முழுவதற் கடவுளின் கட்டளைகளை வந்து மீற முடியாது. நாம் இதெல்லாம் இருக்கிறதுனால நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னுலாம் கிடையாது. எந்நிலையாயினும் இறைவன் நமக்கு இருக்கக்கூடிய கட்டளையை நாம கண்டிப்பாக செயல்படுத்தணும். அது எப்படி மாதாஜி, நான் இறைவன் எனக்கு கட்டளை கொடுத்துருக்காங்கன்றது நான் எப்படி உணர்வேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இல்லையா? அதற்கு தான் பின்னாடி வந்து இப்போ வர்ண ஆசிரமம் எல்லாமே வர்றது இல்லையா? வர்ணத்திற்கு நாம் என்ன செயல்படுகின்றோமோ அதற்கேற்றவாறு நாம அதனுடைய, அதாவது கல்வி என்பது அவ்வாறே வழங்கப்படும். ஓகே, இப்போ பிராமணனாக செயல்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பிராமணிகள் குவாலிட்டிஸ் வந்து டெவலப் பண்றதுக்கான ஒரு கிளாஸஸ் எல்லாமே கொடுத்து அந்த நிலைக்கு எடுத்துட்டு போறது இல்லையா? சத்திரியன் ஆள்வதற்கு அங்கேயுமே ட்ரைனிங் உண்டு. மிலிட்ரியில வந்து பாத்தீங்கன்னாக்கா 6 மாத காலம் வந்து மேண்டேட்ரி ட்ரைனிங். ஸோ அது அந்த இதுவுமே வந்து நடத்தப்படுகிறது. இப்போ வியாபாரி இருக்கார். வியாபாரி என்ன பண்ணுவான்னாக்கா அவனும் சென்று ஒரு இடத்துல வந்து வேலை செய்து அதெல்லாம் தெரிஞ்சுக்க உண்டு இல்லையா? அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து இப்படித்தான் போகணுன்ற விதிமுறைகள் உண்டு. அது அவ்வாறே செயல்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அதை வந்து நம்ம மீற முடியாது. சிறப்புமிக்க பிரம்மதேவன் தொடங்கி ஒரு சிற்றெரும்பு வரை, அதாவது இருக்கக்கூடிய ஜீவாத்மாலே மேன்மையானது எதுன்னா டாப் மோஸ்ட்னாக்கா பிரம்மதேவன். ஸோ கீழே வந்து நம்மளால கண்ணுக்கே புலப்படாத தூசிகளை விடுங்க. ஓகே, ஆனா அந்த அந்த சிறிய எறும்புகளும் வந்து அந்த அக்கௌண்டபிலிட்டி உண்டு இல்லையா? ஸோ அதாவது சிறப்புமிக்க பிரம்மதேவன் தொடங்கி ஒரு சிற்றெரும்பு வரை எந்த ஒரு உயிரும் இறைவனுடைய கட்டளையை மீற முடியாது. கர்க உபனிஷத், கர்க முனிவர் எழுதினதுதான் கர்க உபனிஷத். அவரின் மனைவி யாரு? தேவகூதி இல்லையா? ஸோ கபில தேவருடைய தாய். அவர் என்ன தன் மனைவியுடன் சொல்றார்? ஏத சிவா அக்ஷரஸ்ய பிரசானேன கர்கி சூர்யா சந்திரமசா பித்ருடௌதி. அதாவது கர்க முனிவர் சொல்றாரு, ஆக்சுவலி என்ன சொல்றாருனாக்கா அன்பிற்குரிய, அதாவது கர்கியே அப்படின்னாக்கா யார சொல்றாரு இந்த இடத்துல? அவருடைய மனைவியை சொல்றார், தேவகுதியை சொல்றார். ஓகே, முழுமுதற் கடவுளின் கட்டுப்பாட்டின் கீழே அனைத்தும் இயங்குகிறது. எல்லா ரியலைசேஷனுமே இதே மாதிரிதான் இருக்கு இல்லையா? அப்படின்னா அவங்களுடைய ரியலைசேஷன் ப்ராசஸை பத்தி நாம நல்லா யோசிக்கணும். அதாவது ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஓர் இலக்கு இறைவனை பற்றியதாக தான் இருக்கும் இல்லையா? அதை உணர்வதற்கான வாய்ப்பை பகவான் அவங்களுக்கு கொடுக்கிறார். ஸோ அதுல அவங்க என்ன பண்றாங்க? தேர் ரியலைசேஷன் வருதாங்க இருக்குது. ஏன் சூரியனும் சந்திரனும் பிற கட்டுப்பாட்டு அனைவருமே கட்டுப்பாட்டின் கீழே இயங்குகின்றனர். அனைத்துமே இறைவனுடைய கட்டுப்பாட்டில் தான் நாம செயல்படுறோம். ஓகே, மேலும் பரு உடல் ஏற்றுக்கொண்டிருக்கும் ஒரு சாதாரண மனிதனோ அல்லது மிருகமோ கூட முழுவதும் கடவுளின் கட்டுப்பாட்டு எல்லையினை தாண்டி செல்ல முடியாது. we cannot overrule. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு இல்லையா? பலன்களுக்காக நாம் விழையும் கூடாது. அடுத்து வந்து நான் தான் அந்த செயல்ல வந்து நான் தான் செயல்பட்டேன் என்ற அந்த அகங்காரத்தையுமே நம்ம வந்து வெளிப்படுத்தக்கூடாது. ஸோ அனைத்துமே இறைவனுடையது. அவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டளை நாம செயல்படணும். அதனால என்ன பலன் வந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மானுட உடல் புலன்கள் உடையதாகும் இல்லையா? 10 புலன்கள், 5 புலன் உறுப்புகள், 5 புலன் செயல்கள் இல்லையா? புலன்களின் செயல்கள் இதெல்லாம் படிக்கிறோம் 15. மேலும் வந்து குணாதிசயம். ஸோ இந்த 3 குணங்கள்ல ஒரு குணாதிசயம் அது நம்ம கிட்ட தோன்றாத நிலையில தான் இருக்கும். நம்ம இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துல தான் அது வந்து வெளிப்படும். ஸோ நம்ம பிறக்கிற வரைக்குமே அது வந்து தோன்றாத நிலையில தான் இருக்கும். ஏன் பிறந்த பிறகு கூட நம்மளால வந்து இப்ப இருக்கக்கூடிய கிட்ஸ் ரொம்ப டேலண்ட் தான். ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு இந்த ஆத்ம ஞானம் இதை பற்றியெல்லாம் நம்ம நல்லா கொடுத்தோம்னாலே தே வில் பிகம் எ வெரி குட் ஸ்டூடெண்ட். அதாவது ஸ்டூடெண்ட் பிள்ளைங்க ஆவாங்க, கிட்ஸ் ஆவாங்க அவங்க எல்லாருமே இல்லையா? அதுதான் நம்ம நிறைய மிஸ் பண்ணிட்டோம். இனிமே கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரிக்டா இருந்து நம்மளுடைய பேர பிள்ளைங்களாவது உட்கார வச்சு அவங்கள வந்து படிக்க வைக்கிறோம். ஓகே, டெய்லி ஒரு 4 பகவத்கீதை ஸ்லோகத்தை
சொல்லி கொடுங்க. அதுதான் அவங்களுக்குமே வாழ்க்கையில நன்னிலை ஏற்படும். ஓகே, சில நேரங்களில் நாம் நமது தவங்கள், துறவுகள் மற்றும் யோகா சாதனைகளால் பெருமைப்படுகின்றோம். உண்டு இல்லையா? நம்ம நல்லா பண்ணா நம்மளே வந்து பெருமைப்படுகின்றோம். பெருமை வேற, நிறைவு வேற. நிறைவு என்பது ஆனந்தத்தை கொடுக்கும். பெருமை என்பது நமக்கு அதாவது இழிவை தான் ஏற்படுத்தும். ஸோ அதை நாம புரிஞ்சுக்கணும். பெருமை என்பது நல்லதே கிடையாது. ஆனால் இங்கு விதிகளையோ முழுமுதற் கட்டளைகளை யோக சாதனைகளாலும் விஞ்ஞான கல்வியினாலும் தவங்கள் மற்றும் துறவிகளாலும் ஒருவனால் கூட வந்து முடியாது என்று மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. எஸ், நாம அனைத்தும் எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபை. அந்த கிருபையினால்தான் நாம இந்த இடத்துல நாம செயல்பட்டு இருக்கோம். அவருடைய கிருபை இல்லைன்னா நாம கண்டிப்பா டெட் பாடி தான். ஓகே, மனிஷியா அப்படின்னா புத்தியா, புத்தியினால் என்னும் வார்த்தை குறிப்பிடப்பட்ட மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தன்னை இல்லறத்தில் புகுந்து ஒரு நாட்டை ஆளும் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரம்மதேவன் வேண்ட, நாரத முனிவரோ இல்லறத்தில் புகுந்து பௌதிக செயல்களில் சிக்கிக் கொள்ளாதே என்று இன்னொரு புறம் அவர் சொல்றார். அதாவது இந்த பக்கம் வந்து நீ வந்து தவ வாழ்க்கையை கண்டினியூ பண்ண நாரத மகரிஷி, அந்த பக்கம் வந்து நீ வந்து இந்த நாட்டை ஆளணுன்ற அந்த குறிக்கோள் வந்து பிரம்மதேவர் இல்லையா? ஸோ இப்படி விராவதன் விவாதிக்கலாம் இல்லைங்க. 2 டாபிக். ஒருத்தர் வந்து நீங்க வந்து கிரகஸ்தனாகுன்னு சொல்றாங்க, இன்னொருத்தர் வந்து நீ வந்து இப்படியே பிரம்மச்சரியத்தை வந்து கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதாவது இவர் நாரத மகரிஷி சொல்றது வந்து அந்த ஆத்மாவின் மீது இருக்கக்கூடிய கருணையால மீண்டும் அந்த ஆத்மா இந்த இடத்துல பிறந்து அதாவது துன்பத்தை அனுபவிப்பதை காட்டிலும் இல்லையா, இந்த அதாவது பெட்டர் அவர் செய்துன்றக்கூடிய அந்த தவ வாழ்க்கையை அப்படி நீ கண்டினியூ பண்ணுன்னு சொல்றாரு. இது நாரத மகரிஷியுடைய வருஷம். ஆனா பிரம்மதேவர் என்ன சொல்றாரு, நீ வந்து ஃபர்ஸ்ட் யூ கம் அவுட் இல்லையா, அதாவது உனக்கு இன்னும் விதிக்கப்பட்ட கடமைகளை எடுத்து நீ செய்யணும், அதை வந்து நீ தவிர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து அந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுகிறது. ஓகே, ஸோ ஆனா இதனால அவர் எதுவும் குழப்பமெல்லாம் அடையலாம், விவாதிக்கலாம், அதெல்லாம் இருக்கும். ஆனாலும் கடைசியில் தீர்வு பார்க்கணும். யாருடைய கருத்தை ஏற்றுக்கொள்வது என்பது பிரியாவர்தனுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஏனெனில் பிரம்மதேவனும் நாரத முனிவரும் அதிகாரம் பெற்றவர்களே. அந்த மகாஜனாஸ்ல வருவாங்க இல்லையா, அதுல நாரத மகரிஷியும் இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மகாஜனாஸ்ல பீஷ்மா, அடுத்து ஸ்வயாம்பு, மனு, இவங்க எல்லாருமே அந்த மகாஜனாஸ்ல இருக்கக்கூடியவங்க தான். வாமனா. இச்சூழ்நிலையின் கீழ் மனிஷியா என்னும் வார்த்தை மிகவும் பொருத்தமுடையதாகிறது. பிரம்மதேவர், நாரத முனிவர் இருவருமே உபதேசிக்கின்றார்கள். ஏன் நாரத மகரிஷி நிறைய உபதேசங்கள் தான். பிரம்மதேவர் என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து பேச வேண்டியதில்லை. ஸோ மனிஷியா என்னும் வார்த்தை மிகவும் பொருத்தமுடையதாகும். அப்படின்னா பிரம்மதேவன், நாரத முனிவர் இருவருமே உபதேசிக்கிறார்கள். யாருக்கு? பிரியாவர்தன். எனவே அவர் தனது புத்தியை பயன்படுத்தி இரண்டையுமே பின்பற்ற வேண்டும் என்று அவ்வார்த்தை குறிப்பிடுகிறது. இது போன்ற சிக்கல்களை தீர்ப்பதற்கு ஷீலா ரூபகோசாமி ஒரு தெளிவான பதில கொடுத்திருக்கார். ரொம்ப அழகு. அனாசக்தே விஷயான் யதா ஹர்தம் உஜ்ஜதே இல்லையா நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே, அதாவது யுத்தம் வைராக்கியம் உச்சதே. அதாவது இங்கதானே படிச்சுட்டு இருக்கோம் நம்ம. இப்போ நிறைய ஃபுல்ல இது என்னது தத்துவங்களா இருக்கு. 12. இதே வார்த்தை மனிஷி. நாம் மனிஷி அப்படின்னாலே என்ன அர்த்தம்னாக்கா சிவிலைஸ்டு. அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோல படிக்கிறோம் நம்ம மனிஷி அப்படிங்கிறது. ஓகே, மனிஷியா என்னும் வார்த்தை மிகவும் பொருத்தமுடையதாகிறது. ஸோ இங்க நாரத மகரிஷி இருவருமே உபதேசிக்கிறார். ஒரு புறம் நீ வந்து தவம் பண்ணுன்றார், ஒரு புறம் வந்து நீ வந்து திருமண வாழ்க்கையில ஈடுபடுன்னு சொல்றார் பிரம்மதேவன். ஸோ இப்படி நாரத மகரிஷி வந்து நம்ம 6வது கேண்டோலாம் படிப்போம் நிறைய. ஸோ இங்கேயுமே கூட நம்ம பிரச்சேதர்களை படிச்சோம் இல்லையா, எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னாக்கா இவங்க ஆல்ரெடி அந்த பக்தி யோகத்துல நிலை பெற்ற பிறகு இவங்க ஏன் மீண்டும் வந்து
இந்த பிரபஞ்சத்துல விழுந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து அவர் வந்து கொடுத்துட்டே இருப்பார் இல்லையா. அதுதான் அவருக்கு இட்டு இருக்கக்கூடிய கட்டளை பகவான். ஸோ எங்கெல்லாம் வந்து முடியறதோ அங்கெல்லாம் சாத்தியக்கூறா இருக்கிற இடத்துலாம் போய் அவங்கள வந்து தப வாழ்க்கை மேற்கொள்றதோ, அவங்க வந்து பக்தியில வந்து மேன்மை அடையறதுக்கான மார்க்கத்தை, ஏன் துருவ மகாராஜ் இல்லையா, அதே மாதிரி வந்து பிரகலாத் மகாராஜ் தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே அசுர குலத்துல இருந்தாலும் அவரை ஒரு பக்தனாக மாற்றிய பெருமை வந்து நாரத மகர்ஷிக்கு தான். அதனாலதான் we should always have the mercy of a pure devotee. ஸோ நேற்று ஐ திங்க் யாரும் அட்டென்ட் பண்ணீங்களோ தெரியாது இங்கிலீஷ் கிளாஸ்ல. ஐ திங்க் ஐஸ்வர்யா மாதாஜி வாஸ் டெல்லிங், ஐ திங்க் ஒன் ஆஃப் த டிவோட்டி இவர் யாரு ஷீலா பிரபுபாதர் சொன்னாராம், நான் கண்டிப்பா வந்து உன்னை அழைச்சிட்டு போவேன், ஸோ அதாவது கோலோகாவுக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாராம். கடைசியில அந்த பக்தர் வந்து பிராணன் விடும்பொழுது பிரபுபதா நீங்க வர்றீங்கன்னு சொல்லிட்டீங்க, நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணை மூடிட்டாராம். ஸோ இதையுமே வந்து அதாவது குரு சொன்ன வார்த்தையை வந்து என்னைக்குமே வந்து தட்டினது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆத்தென்டிக்கா இருக்கணும் குரு வந்து. ஸோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நாம எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன விஷயத்துக்கே நம்ம குரு ஆயிட முடியாது. ஓகே, அதுக்கான சாதனைகளே வேறு. ஓகே, இட்ஸ் வெரி ஹையர் ஆஸ்டரிட்டிஸ். நிறைய நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்முடைய அதாவது நம்முடைய உடல் வருத்தி இதெல்லாமே உண்டு. இப்போ பிரபுபாதர் அத்தனை வயதுல உட்காந்து அந்த டிக்டாஃபோன் கொடுத்தாரு பாருங்க, அவருக்கு கூட ஐ திங்க் தேர் ஸ்டில் அவங்க பிருந்தாவனத்துல இருக்கிறதா வந்து மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பெயர்கள் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ பிரபுபாதர் அதாவது நம்ம கிருஷ்ணருக்காக நம்ம ஆற்றக்கூடிய எந்த ஒரு சின்ன சேவையுமே வந்து இட் இஸ் அக்கௌண்டட் ஆக்சுவலி. அதனால குருனுடைய அருளும் நமக்கு உண்டு, பகவானுடைய அருளும் நமக்கு உண்டு. அதனால நம்ம செய்யும் பொழுது எந்த ஒரு தானத்தையுமே நம்ம எத்தனையோ தானங்கள் செய்யறோம் இல்லையா. ஸோ சமூக நல பணிகள் என்று செய்யறோம். அந்த மாதிரி பணிகள் செய்யறத விட நம்ம வந்து கோயில்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கோயிலுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு கோயில் நடத்துறதுக்கு நம்ம வந்து காசு கொடுத்தோம்னா ஸோ அங்கே இறைவன் வந்து நம்மளை வந்து டைரக்டாவே நம்ம ரட்சிக்கிறார், நம்மளுக்கான பாதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஸோ அதை நாம செய்யணும், பக்தி கொண்டு செய்யணும். நம்மளுக்கு லாபத்திற்காக செய்யக்கூடாது, அது தவறு. ஓகே, பக்தி கொண்டு நாம் இறைவனுக்கு காட்டக்கூடிய சின்ன சின்ன உபகாரங்கள் என்று சொல்லலாம், இல்லை நம்மளால முடிஞ்ச தானங்கள் இல்லையா, அந்த இதை வந்து நாம் என்னைக்குமே வந்து துறக்கவே கூடாது. இப்போ உங்களுக்கு எவ்ரி மந்த் பார்த்தீங்கன்னாக்கா 18 நாள் ப்ரோக்ராம்ஸ் நடக்கும் பொழுது அந்த 12வது அத்தியாயம் எடுக்கும் பொழுது தானத்தை பற்றியான அந்த இது வந்து வரும், பக்தி யோகம் கொடுப்பாங்க இல்லையா. அதனால யாருக்கெல்லாம் எப்பொழுது என்ன முடியறதோ, நான் இன்னைக்கு பண்ண நாளைக்கு பண்ணணுமா வேணாவா அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது. ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன் ஒரு வாட்டி, இனிமே பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. பகவான் நமக்கு ஆல்ரெடி அருள் கொடுத்துட்டாரு, இனிமே நமக்கு அருள் கொடுக்க கூடாதுன்னு நம்ம நினைப்போமா? அது போலதான். ஸோ தானங்கள் என்பது வந்து கண்டினியூஸா நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடியது. கோயில்களுக்கு மட்டும் கிடையாது, கஷேத்ராடனம் போறது இதெல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, அங்கே செல்ல பிறகு அங்கே அன்னதானம் இதெல்லாம் பண்றது எல்லாமே ரொம்ப விசேஷமான விஷயங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ விசேஷத்திற்காக பண்ணக்கூடாது, அது நம்முடைய கர்த்தவியமா பண்ணணும் அந்த இடத்துல. இட் இஸ் அவர் டியூட்டி. எப்படி நம்ம பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு நாம வந்து சம்பாத்தியம் பண்ணி நம்ம குடும்பத்தை நடத்துறது எப்படி கட்டாயம் மேண்டேட்டரின்னு சொல்றோம் இல்லையா, அது போல இறை பணியில கூட நம்ம இதெல்லாம் மேண்டேட்டரியா எடுத்துட்டு போகணும். ஓகே, லாபத்திற்காக செய்யக்கூடாது, ஆனா இறை தொண்டிற்காக என்று ஆற்ற வேண்டும். அதனால எப்பெல்லாம் முடியறதோ அப்பெல்லாம் நம்ம வந்து அந்த சேவையை வந்து தொடர்ந்து செய்துட்டே போகணும், கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஓகே, அப்ப அது நமக்கு வந்து நம்முடைய பியூரிஃபிகேஷனுக்கு அது ரொம்ப உதவும். ஓகே, நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தானமுமே நம்முடைய ஹிருதயத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அழுக்க வந்து வெளியேற்றும். ஸோ தவ வாழ்க்கையும் அதே மாதிரிதான். ஓகே, தானமும் தவம், யக்ஞம் தானம் தவம் இந்த மூன்றையுமே வந்து நாம் என்றைக்குமே துரத்தலாகாது. ஸோ மகான்களையுமே அது தூய்மைப்படுத்தும்னா சாதாரண மனிதர்களாகி இருக்கக்கூடிய நமக்கு சொல்றதுக்கு என்ன இருக்கு இல்லையா. நம்ம கிட்ட 6 அழுக்குகளுமே வச்சுன்னு தான் உட்கார்ந்துருக்கோம். ஸோ மகான்கள் அதுல இருந்து மேன்மையான அடைந்தவர்கள், அவங்களே அதை துறக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நமக்கும் வந்து விதிவிலக்கெல்லாம் கிடையாது எதுவுமே. என்னெல்லாம் முடியறதோ அதை நம்ம கண்டிப்பா செய்தே ஆகணும். ஸோ நான் இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு பண்ண வேண்டியது இல்லை அப்படிலாம் நினைக்கவே கூடாது. தட் இஸ் ராங். எப்பவுமே செய்யக்கூடிய ஒன்று நாம செய்துகிட்டே இருக்கணும் கண்டினியூஸா. ஸோ இன்னைக்கு செய்தா இன்னைக்கு எழுந்து குளிச்சுட்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா,
ஸோ அந்த எனர்ஜி ஆற்றல் இந்த உடல்ல இருக்கு. இப்போ உணவு கொடுத்தாதான் ஆற்றலே இருக்கும் இல்லையா? அப்ப நாளைக்கு தேவையில்லைன்னு நம்ம நினைப்போமா? இப்ப நாளைக்கு உணவு கிடைக்கலன்னா நான் என்ன ஆகும்? நம்ம உணவு கிடைக்கலேன்ற ஏக்கத்திலே பாதி நமக்கு சக்தி போயிடும் இல்லையா? ஸோ அந்த அதாவது பேசிக்கலி மைண்ட் செட்டப். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இது கண்டினியூஸா ப்ராசஸ் எடுத்துட்டு போகணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம 12வது நாள் மட்டும்தான் அந்த லெவல் 1 கிளாஸுக்கு மாத்திரம் கிடையாது. எல்லா கிளாஸ்லயுமே இது வந்து சொல்லப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா இது மக்களுக்கு தான் நன்மை பயக்கும். கோயிலுக்கு வருமானம் வருதுன்னு நினைச்சுக்க கூடாது. கோயிலுக்கு வருமானம் வந்தா அங்கே அதாவது அந்த கோயில் நிர்வாகத்தை பண்றதுக்கு தான் அந்த காசு இல்லையா? அதுல பர்சனல் எதுவுமே கிடையாதாங்க. ஸோ எவ்ரி திங் இஸ் அக்கௌண்டட். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இங்கே கடமையை வந்து ஆற்ற வேண்டும் என்று இப்போ இது எதுக்கு சொல்றேன்னாக்கா, இது எல்லாமே நமக்கு கடமை தான். ஓகே, எவ்ரி திங் இஸ் டியூட்டி. அதை நாம் என்னைக்குமே துறக்க முடியாது. அதுதான் இங்க பிரம்மதேவர் என்ன சொல்றார் பிரியாவர்த்தனுக்கு, நீ வந்து தவத்தை இது பண்ணிட்டு நீ வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு போகணும், நாட்டை ஆளணும், திருமணம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இது. இங்க நாரத மகர்ஷி நீ பந்தத்துல விடு, மாட்டிக்காத, ஆல்ரெடி நீ வந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டிருக்க, இதோட இப்படியே நீ வந்து கோ பேக் டு காட் எட் போ அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்து இல்லையா? ஸோ இரண்டுமே வந்து அதாவது முரணானது இல்லையா? ரெண்டுமே கருத்துக்கள், ரெண்டுமே கான்ட்ரடிக்டரி ஆனது. இதுல எப்படி பிரியாவர்த்தன் வந்து எதை செய்யறது எதை விடுறதுன்ற ஒரு கன்ஃபியூஷனான நிலைக்கு தான் போவார் இல்லையா? ஆனா இரண்டுமே உசிதமான செயல்கள் தான். இங்கே வந்து கடமை ஆற்றுவது, அங்கே வந்து பகவானிடத்துல பக்தி கொள்றது, ரெண்டுமே மேன்மையானது. ஆனா ரெண்டையுமே ஒருத்தர் செய்யணும். அதுதான் நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? பிரியாவிரதன் இவர்கள் இருவரையுமே புறக்கணிக்க முடியாது. எனவே அவர் தனது புத்தியை பயன்படுத்தி இரண்டையுமே பின்பற்ற வேண்டும் என்ற அவ்வார்த்தை வந்து குறிப்பிடப்படுகிறது. இதுதான் உண்மை. ரெண்டுத்தையுமே நம்ம வந்து துறக்க முடியாது. அதாவது பௌதீகத்தை மட்டுமே எடுத்துட்டு நம்ம செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸையுமே நம்ம துறக்க முடியாது. அதே மாதிரி வெறுமனே நான் என்னுடைய தவ வாழ்க்கை மட்டும்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்முடைய கடமைகளையுமே நிராகரிக்க முடியாது. இது போன்ற சிக்கல்களை தீர்ப்பதற்கு ஸ்ரீல ரூப கோசாமி அவர்கள் கொடுத்திருக்கார் ஒரு தெளிவான புத்திமதியை சொல்லியிருக்கிறதா இந்த இடத்துல சொல்ல. ஆனா சத்திய விஷயான் யதாஹரம் உபயுஞ்சதः நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுக்த வைராகியம் உச்சதே. யுக்த வைராகியம் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நம்ம 2 வைராகியத்தை பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது என்னோடியில நம்ம 2 வைராகியத்தை பத்தி படிச்சிருக்கோம். ஒண்ணு பல்கு வைராகியம், இன்னொன்னு யுக்த வைராகியம். பல்கு வைராகியம் வந்து என்ன? மேலோட்டமா இருக்கிறது. ஓகே, நான் இந்த சமயத்துல இது செய்யணும்னு நினைப்பேன், அதை தொடங்கவும் செய்வேன். ஆனா அந்த தொடக்கத்துல இருந்த அந்த ஈடுபாடு கடைசி வரைக்கும் இருக்காது. அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் நான் இல்லையா? அப்ப அந்த வைராகியம் என்பது என்னது? அந்த இடத்துல வந்து நிலையான வைராகியம் கிடையாது. ஆனா அதே எந்த சூழ்நிலையா இருந்தாலும், இதுக்கு உதாரணம் நம்ம ஸ்ரீரா பிரபுபாதர் இல்லையா? அவருடைய வாழ்க்கை கடைசி காலகட்டங்கள்ல எவ்வளவு அதாவது பாத்தீங்கன்னா மேன்மையான செயல்களை செய்திருக்கார். ஆனா அதை அத்தனை மேன்மையான செயல்கள் செய்வதற்கு அவர் நிறைய கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் வந்து எதிர்கொண்டிருக்கார். அதை நம்மளால வார்த்தையில விவரிக்க முடியாது. அப்படிப்பட்ட வைராகியம் தான் வந்து யுக்த வைராகியம். அந்த வைராகியத்தை கொள்ளும் பொழுது நம்மளால வந்து ஈஸியா இரண்டையுமே நம்ம எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? விஷயான் எனப்படும் உலக நடப்புகளை பற்றின்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதாவது நிமித்த மாத்திரம் நாம நம்முடைய கடமையை வந்து எடுத்துக்கணும். சோ நம்ம கடமைகளோட நாம என்ன பண்ணக்கூடாது? ஒன்றி போயிடக்கூடாது. கடமை செயல்படுத்தப்பட வேண்டும். ஆனால் ஒன்றி போவது என்பது அந்த கடமையினால் வரக்கூடிய பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம கொண்டு வரக்கூடாது. அதனால்தான் நாம் என்ன ஆகிறோம்? பந்தப்பட்டு விடுகின்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப பிரியாவர்தன் வந்து ஓகே தான் வந்து நாட்டை ஆளணும்னு நினைச்சிட்டு அதாவது இல்லம் சென்ற பிறகு அங்கே இல்லையா, அவர் அரசனாக ஆன பிறகு அவருக்கு திருமணம் ஆனகி பிள்ளைகள், அதற்காக இன்னும் அவர் வந்து இருக்கக்கூடிய ராஜ்யத்தை இன்னும் பெருசுபடுத்தி மேலுலகம் வரலையும் போகணும் அப்படிலாம் நினைச்சிட்டு போனார்னா, அதனால தனக்கு இவ்வளவு பெருசு வேணும் அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போனா அது வந்து நமக்கு மேலும் மேலும் வந்து பந்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் நமக்கு நீ இட்டு இருக்கக்கூடிய கட்டளை ஓகே, இந்த உலகத்தை ஆள வேண்டுமா, ஓகே, திருமணமா, ஓகே, அதே மாதிரி பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதத்துல எடுத்துட்டு வரணும். இது எல்லாமே பொறுப்புகளாக எடுத்துக்கொண்டு அந்த பலன்களுக்கு விழையாம நாம இதற்காக வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு வந்திருக்கோம், நம்முடைய கடமைகளை எல்லாமே இறைவன் இட்டிருக்கக்கூடிய கட்டளைகளாக ஏற்றுக்கொண்டு அதை நாம் செயல்படுத்தி பொறுப்புகளை எல்லாம் பின்னர்
தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒப்படைத்து விட்டு மீண்டும் வந்து செல்லணும். இந்த பாவத்தை தான் நாம எடுத்துட்டு போகணும். அந்த பாவத்தை தான் இங்க பிரியாவர்தன் வந்து எடுத்துட்டு வர போறார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ அல்லது மானுட உலகின் அரசனாவதினாலோ எதுவுமே தீமையும் கிடையாது. இதற்கு மேன்மை மிக்க அறிவாற்றலே தேவையாகும் இல்லையா? இன்டெலிஜென்ஸ், ஹையர் இன்டெலிஜென்ஸ் வேணும். பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா அப்படின்னா மாயாவத கொள்கை கிடையாது. அதாவது பௌதிக உலகம் போய் முழு மெய்ப்பொருளே உண்மை. முழு மெய்ப்பொருள் உண்மைதான், ஆனால் பௌதிக உலகம் தற்காலிகமானது இல்லையா? அது உண்டு, நாமெல்லாம் இப்ப வாழ்ந்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? இது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பிரம்மதேவன் நாரத முனிவர் வரிசையில் வந்த பக்தன், அதாவது பிரம்ம சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் இவ்வுலகம் பொய் என்று கருதுவதே கிடையாது. இது தற்காலிகம். முழுமுதற் கடவுளால் படைக்கப்பட்ட எதுவும் பொய்யே கிடையாது. அது அனுபவிக்குவதற்கானதாகும். எல்லா முழுமுதற் கடவுள் அனுபவிப்பதற்காகவே இருக்கின்றன. பரம திருப்தியாளர், எல்லாத்தையுமே சுகிப்பவர் என்று பகவான் தான், நாம கிடையாது. பகவத்கீதையில கூட அதுதான். போக்தானாம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹൃதம் அந்த சர்வபூதானாம். சோ அதுவுமே வந்து இந்த எல்லாமே வந்து இங்க பகவான் தான் சுகிக்கிறார், நாம சுகிக்கிறது கிடையாது. ஆனா நமக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வு, நாம தான் சுகிக்கிறோன்ற அந்த உணர்வு இல்லையா? ஆகையால் எல்லாவற்றையுமே அவரது அனுபவிப்பு மற்றும் தொண்டில் பொறுத்து, அதாவது இறைவனை மையமாக வைத்து நாம் செயல்பட வேண்டும். ஆயினும் எல்லாவற்றையுமே முழுவதற்கு கடவுளின் தொண்டிற்கு பயன்படுத்த வேண்டும். இதுவே ஒருவனது புத்தியினை பயன்படுத்தக்கூடிய சிறந்த வழியாகும். அடுத்து வந்து நான் இதோட நிறுத்துறேன். ஹரே கிருஷ்ணா. 13 ஸ்லோகம் இல்லையா? சரி, நாளைக்கு 13, 14 பார்க்கலாம். ஓகே, நாளைக்கு இல்ல, மண்டே. வாஞ்ச கல்பத ஆரூபியஷ்ட கிருபா சிந்து தேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे.